Krishna Krishna Hare Hare Rama Rama Hare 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 Krishna Krishna Hare Hare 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 Rama Hare Krishna Hare Hare Rama Hare Krishna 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 Krishna Krishna Hare Hare Rama Hare Krishna Hare Rama Hare Krishna Hare Hare Rama Hare Krishna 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 Krishna Hare Rama Hare Krishna Hare Hare Rama Hare Krishna Krishna Hare Hare Rama Hare Krishna Krishna Hare Hare Rama Hare Krishna Hare Hare Rama Hare Krishna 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 Hare Hare Rama Hare Krishna Krishna Hare Hare Rama Hare Krishna Hare Hare Rama Hare Krishna Krishna Hare Hare Rama Hare Krishna Krishna Hare Rama Hare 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 Krishna Mataji. Hare Krishna. Thank you so much, Mataji. Nalla speed. Very nice. Very Thank you, Mataji. Hare Krishna. Thank you, Mataji. Hare Krishna Mataji. Implement. ஒரே நிமிஷம் நாங்க அட்டெண்டன்ஸ் அதற்கு போட்டுருக்கேன். புவனேஸ்வரின் யாரோ வந்திருக்காங்க மாதாஜி. மாதாஜி ஆட் ஆயிருக்காங்க. அவங்களுக்கு தெரியல இவ்வளவு நாளா. உங்க கூட தான் இருந்தாங்க. இல்லையா மாதாஜி? ஜூன் பேட்ச் தானே நீங்க? ஹரே கிருஷ்ணா. புவனேஸ்வரி மாதாஜி ஃபர்ஸ்ட் டே இல்லையா? கொஞ்சம் தயங்குறாங்க. வந்துட்டாங்க. ஹலோ மாதாஜி. ஹலோ. உங்க பேட்ச் தான் சுதந்திரா தேவி மாதாஜி அப்படின்னு லீலாவதி மாதாஜி. இப்ப ஒரு 2-3 வீக்ஸ் ஆயிருக்கும் இல்லையா மாதாஜி? சுதந்திரா தேவி மாதாஜி 3 வீக்ஸ் ஆயிருக்கும். ஆனா பரவாயில்ல, இது சும்மா தான் அட்டென்ட் பண்றாங்க. அதுக்கப்புறம் திரும்பி ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிக்க போறோம். பேட்ச் நான் போயிட்டு இருக்கு. அவங்க வந்து ஆட் ஆயிட்டாங்க அதுல. ஆமா மாதாஜி. ப்ரீவியஸ்லி ஜாயின் பண்ணேன். அந்த குரூப்ல எந்த ரிப்ளையும் இல்ல. மீட்டிங் ஐடி யாரும் கொடுக்கல. சோ எல்லாரும் நாங்க ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டோம். பட் தென் யாருமே எந்த ரிப்ளையும் கொடுக்கறது இல்ல. சுதந்திரா தேவி மாதாஜி அந்த குரூப் தான் நினைக்கிறேன். இங்க முதல்ல அது சதாச்சார் குரூப்பா மாதாஜி?
ஆமா மாதாஜி, நான் சொன்னது சதாச்சார் குரூப். அவங்களும் அதுலதான் இருந்திருக்காங்க. நோ ப்ராப்ளம் மாதாஜி. அது ரொம்ப பேச்சஸ் போயிட்டு இருக்கு, நிறைய கிளாஸஸ் போறதா ரொம்ப கன்ஃபியூஷன் எங்களுக்கும். ஆனா யாரு எந்த விதத்துல இருக்காங்க தெரியும். ஆனா த்ரூ உங்களுக்கு தெரிய வந்துடும். ஒண்ணு என்னன்னாக்கா, நீங்க யார்கிட்டயா சொல்லணும். நீங்க யார்கிட்டயா சொல்லணும், அவங்க வேற யார்கிட்டயா சொல்லி ஃபைனலி யூ வில் கம் டு அ ப்ராப்பர் பிளேஸ். அது வந்துருவாங்க. சொல்லாம அப்ப என்ன தெரியாது, உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு தெரியாது. இப்ப நம்ம கிளாஸ்லயே நிறைய பேர் இருக்காங்க. அவங்க ஏன் வரல, நான் மெசேஜ் எழுதி கேட்கிறேன். சில பேர் ரிப்ளை பண்றாங்க, இந்த டைம் சூட்டபிள் இல்ல அப்படின்னா. சில பேர் பதில் எழுதுறது இல்ல. அப்ப என்னது, சரி அட்லீஸ்ட் நம்ம சைட்ல நம்ம வந்து ஒரு கை கொடுத்துட்டோம், அது வாங்க கிளாஸ் இருக்கு. கரெக்ட். சோ ஃப்ரம் அவர் சைட் we are helping everybody. உங்களுக்கு ப்ராப்ளம்னா you should also speak. அப்பதான் உங்களுக்கு தெரியும். ஓகே, yeah, that's how I spoke to them. Actually புவனேஸ்வரி அவங்க பொண்ணு நானு. I was the one who coordinated. உங்க பேர் என்னது அப்போ? லக்ஷ்மி. நீங்க தான் அட்டெண்ட் பண்றீங்களா இப்போ கிளாஸ்ல? இல்ல, அம்மா வந்து கொஞ்சம் எல்லாம் முடிச்சிட்டு ஃபினிஷ் அப் பண்ணிட்டு வராங்கன்னு. அம்மா தான் அட்டெண்ட் பண்ண போறாங்க. கொஞ்சம் டெரஸ் போனாங்க. ஓகே ஓகே, நோ ப்ராப்ளம். 2 நிமிஷத்துல வந்துருவாங்க. அப்சல்யூட்லி நோ. நாங்க வந்து ஸ்டார்டிங்ல இப்படிதான் கொஞ்சம் வார்ம் அப் பண்றதுக்கு இது ஜப்பா பண்ண, அதுக்குள்ள சீக்கிரம் வரவங்க ஜப்பா பண்ண கிடைக்கும், அவ்வளவுதான். ஜபம் நல்ல ஒரு பாக்கியம் இல்லையா? அந்த மாதிரி கிளாஸ் எல்லாரும் கூட ஜபம் பண்ணும்போது இட் ஹேஸ் a very good effect. எவ்ரிபடி கேன் டேக் பார்ட். ஒரு நாளைக்கு ஒருத்தர் சொல்லிதான் இருக்கும். அதுக்குள்ள எல்லாரும் ஒரு மாதிரி செட்டில் ஆயிட்டாங்கன்னா கிளாஸ்க்கு போறது, அவ்வளவுதான். ஷூர் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம வந்து கிளாஸ்க்கு போலாம். நான் உங்களோட அட்டெண்டன்ஸ் எல்லாம் போட்டுட்டேன். சோ நம்ம இப்போ வகுப்புக்கு போகலாம். ஷேர் பண்றேன். இதுல இருக்கேனா, உங்களோட தானா பாக்குறேன். adult 16 அதுக்கு வந்துட்டேன். we'll go to the top. நீங்களும் ஜாயின் பண்ணுங்க மாதாஜி. புவனேஸ்வரி லட்சுமி மாதாஜி 18 days கோர்ஸ் பண்ணி எல்லாம் பண்ணுங்க. நீங்களும் level 2 எல்லாம் பண்ணுங்க. வெரி 18 days கோர்ஸ் பண்ணிட்டேன் மாதாஜி. அப்ப level 2 பண்ணலாமே நீங்களும். இவா கூட சேர்ந்து பண்ணுங்க. level 2 இங்கிலீஷ் வந்து நான் ஜாயின் பண்ணோம். ஃபர்ஸ்ட் கொஞ்சம் வர்க் இருந்துச்சு. I thought I'd join. இப்போ அடுத்து level 2க்கு நான் ரெஜிஸ்டர் பண்ணலாம் இன்னையில இருந்து. வெரி குட், வெரி குட். இன்னையில இருந்து அவங்களோட ஆல்ரெடி ஆரம்பிச்சிருப்பாங்க level 2. அதான் அந்த இது முடியட்டும் நான் வெயிட் பண்ணேன். மறுபடியும் நான் level 1 ஜாயின் பண்ணிட்டு பண்ணலாம் அப்படின்னு. You can join. Yes, yes. இங்க வேளாலுமே இன்னைக்கு level 1 ஆரம்பிச்சிருக்கலையா? ஈவன் level 5ல இருக்கறவங்க கூட திரும்பி level 1 பண்ணலாம். So that is the foundation. அத நான் நோட்டீஸ் பண்ணிருக்கேன். சோ level 2 போகும்போது மறுபடியும் level 1ஓட நாலேஜோடயே போலாம் அப்படின்னு. ஆனா உங்களுக்கு என்ன டைமிங் சௌரியமோ அந்த டைமிங்ல நீங்க வந்து ஜாயின் பண்ணலாம். ஓகே, ஷூர் மாதாஜி, ஷூர். I'll listen now. ஹரே கிருஷ்ணா. I'll explain it to her. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, என்னோ என் கைப்பட்டு கொடுத்தப்போ திரும்பி ஆஃப் ஆயிடுது. ஓகே, ஹரே கிருஷ்ணா. மாலை வணக்கம். எல்லாரையும் வந்து level 2 ப்ரீ பக்தி சாஸ்திரி கோர்ஸ்க்கு வரவேற்கிறேன். இதுல என்னது, வாட் இஸ் பக்தி சாஸ்திரி? அகைன் கொஞ்ச நாள் ஆயிடுது, அதெல்லாம் நம்ம சொல்லல, பேசல கொஞ்ச நாளா. பக்தி சாஸ்திரி இஸ் லைக் கிராஜுவேஷன். நமக்கு இங்க வந்து நம்ம இது ஆன்மீக படிப்புல இட்ஸ் லைக் அ கிராஜுவேஷன். அதுக்கப்புறம் இருக்கான PhD லெவல் படிப்பும் இருக்கு இங்க. அது வந்து சைத்தன்ய சரிதாமிர்தம். இது ஆஃப்டர் பகவத்கீதா வி வில் லேர்ன் பாகவதம். அதுக்கப்புறம் சைத்தன்ய சரிதாமிர்தம். அந்த மாதிரி ரொம்ப லெவல்ல போயிட்டே இருப்போம் நம்ம இங்க. ஆன்மீகத்திலயும் நம்ம வந்து நன்னா தெளிச்சு இதுல போயிட்டே இருக்கலாம். அண்ட் திஸ் இஸ் வாட் இஸ் கோயிங் டு ஹெல்ப் அஸ் அண்ட் இன் தி லாங் ரன் வில் கம் டு நோ தட். இப்ப நம்ம இங்கேருந்து இதெல்லாம் படிக்கிறோம்னா இஸ்கான் மங்களூர்ல இருந்து. சோ ஹவு மச் இஸ் த ஃபீஸ்? இப்போ கேட்டாங்க நேற்று முந்தானத்து யாரும் பில்டிங் காரங்க கேட்டோன்னே கிட்னா இது நான் பாம்பேல இருக்கேன், அப்போ ஹிந்தில தான் பேசுவேன். எவ்வளவு ஃபீஸ் கட்டணும்னு ஃபீஸ் எனக்கு இன்னும் ரொம்ப இதா எடுத்து என்ன இப்படி ஃபீஸ் எல்லாம் கேட்கறாங்க. ஆக்சுவலி நிறைய இடத்துல ஃபீஸ் கொடுத்துதான் படிக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு ஆப்வியஸா அதுதான் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கேட்கறாங்க. ஃபீஸ் எல்லாம் இல்ல மாதாஜி, நாங்களும் வந்து சும்மா சேவை தான் பண்ணிட்டு இருக்கோம். நாங்களும் பெரிய ஒரு ட்ரெயின்டு டீச்சர் எல்லாம் ஒண்ணும் கிடையாது, ஆச்சாரியர் அந்த மாதிரி பதவியில எல்லாம் ஒண்ணு கிடையாது. நாங்களும் உங்களை மாதிரி ஏதோ ஸ்டூடெண்ட் தான். என்ன ஒரு ஃபியூ மந்த்ஸ் முன்னாடி நாங்க ஜாயின் பண்ணல, ஒரு 2 years 3 years முன்னாடி ஜாயின் பண்ணனால we are in a different level. அப்புறம் நீங்களும் வந்து இது போல பாதையில வந்து யூ கேன் ஆல்சோ பிகம் அன் அட்மின் ஒரு டீச்சர் எல்லாம் பண்ணலாம். ஸோ இது வந்து நம்ம வந்து ஆன்மீகத்தில் இப்படி எல்லாம் ஒண்ணும் கிடையாது. அண்ட் there is no fees, no payment involved at all. பைசா பத்தி இதே இல்ல. சேரிட்டி, எஸ், கோயில் கட்டுறாங்க, அதுக்கு நமக்கு எவ்வளவு விருப்பம் இருந்தா கொடுத்தா போருமே தவிர எகெயின் கழுத்துல கட்டி வச்சு நீ இவ்வளவு நாளா படிச்சியே கொடு அப்படிலாம் கிடையவே கிடையாது. நமக்கு என்ன தோன்றதோ we should feel our conscious clear. அதனால நம்ம கொடுக்கலாம். தோணினா இல்ல, அதெல்லாம் தோணலைன்னா நோ ப்ராப்ளம். ஏன்னா நம்ம எவ்வளவு எடுத்து கொடுத்துன்னு தானே இருப்போம் இல்லையா? எல்லாருக்கும் கட்டுப்படி ஆனமே. அதனால பட் இப்ப வந்து இஸ்கான் மங்களூர் ஆல்ரெடி August 19 வந்து இது இனாகிரேஷன் டேட் எல்லாம் பிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஈவன் யூ பீப்புள், நம்ம புது ஸ்டூடெண்ட்ஸ் தானே அப்படிலாம் நினைக்க வேண்டாம். மேங்களூர் பக்கத்துல இருந்தீங்கன்னா இன்னும் சௌரியமா இருக்கும். இல்ல போலாமே, ஒரு ட்ரிப் அடிச்சுட்டு வரலாமே, நம்ம கோயில பாத்துட்டு வரலாமே. இதே விக்ரம் தான் அங்க இருக்கும், பகவான் இருக்காங்க, ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா.
ஓகே, ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா கோயிலுக்கு தான் இப்போ நம்ம வந்து வர்ச்சுவலா ஒரு கிளாஸ் நடத்தும் போது நம்ம வர்ச்சுவலா நம்ம வந்துடுறோம். அவர் பாதத்தை தொட்டு நமஸ்காரம் பண்ணி நம்ம வந்து கிளாஸை ஆரம்பிக்கிறோம். ஓகே, இப்போ நான் வந்து ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் 3 வாட்டி சொல்றேன். நீங்க எல்லாருமே மியூட்ல சொல்லிட்டு இருக்கோம். அண்ட் we will start the class. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. பிரணத்தில வந்து நான் லட்சுமி மாதாஜி உங்களுக்கு படிக்க தெரியும்னா நீங்க படிக்கலாம். அதர்வைஸ் பாமினி மாதாஜி, சுதந்திரா தேவி மாதாஜி, பத்மா மாதாஜி, அதுக்கப்புறம் யார் வராங்களோ அவங்க எடுத்துக்கலாம். 3-3 நீங்க எடுத்துக்கணும். எஸ், ஐ திங்க் மாதாஜி இல்லன்னு நினைக்கிறேன். இப்போ பாமினி மாதாஜி once I don't know Tamil though, reading Tamil. இங்கிலீஷ்ல இருக்கேன் மாதாஜி, கீழே இங்கிலீஷும் போட்டுருக்கேன். ஐ நோ ஆல் திஸ் டிஃபிகல்டிஸ் கம், நான் இங்கிலீஷும் போட்டுடுறேன். ஓகே, குழந்தைகளோட லெவல்லயும் அப்படிதான் இருக்கு மாதாஜி. ஸ்பெஷலி குழந்தைகளோட இதுலதான் படிச்சேன்னா. தமிழ் குரூப் உங்களுக்கு படிக்க தெரியாது, பேசுறாங்களே தவிர உங்களுக்கு படிக்க தெரியாது. So I started putting like this. இல்லட்டா ஆக்சுவலி என்ன எடுத்துனா இங்கிலீஷ் பார்த்து தான் நாங்க சொல்லி கொடுத்துருந்தோம். ஸோ சம் டிவோட்டி அடல்ட் கிளாஸ் கேட்டாங்க, தமிழ் கிளாஸ் சொல்லிட்டு நீங்க இங்கிலீஷ் பார்த்து சொல்லி கொடுக்குறீங்கன்னு. அப்போ தட் இஸ் சம்திங் பேட். We have to put them. And there are youngsters who do not know. அவங்களுக்கு தெரியவே தெரியாது, தமிழே படிச்சது இல்லை, என்ன பண்ண முடியும்? அப்போ ரெண்டு எக்ஸ்பிளைன் பண்றதும் எல்லாம் கலப்படமா இருக்கும். இங்கிலீஷும் இருக்கும், தமிழும் இருக்கும். நடுநோட்ல என்னோட ஹிந்தி இப்படி எட்டி பாக்குற போல இருக்கும். அப்புறம் நானே அமுத்திப்பேன். ஓகே மாதாஜி, I'll read it. You can. இது மந்திரம் தானே, ஃபுல் மந்திரம் இல்ல மாதாஜி? ஓம் நமோ பகவதி வாசுதேவ படிங்கோ 3 டைம்ஸ். அப்புறம் இது அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஸ்ரீ சைத்தன்ய, அது படிச்சுக்கோ. ஓகே, I'll read it. हरे कृष्ण. ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय, ओम अज्ञान तिमिरांधस्य ज्ञानंजय. Shall I tell you and can you repeat after me? Sure. That. Om Ajnanatimirandasya, Om Ajnanatimirandasya Jnananjana Shalakaya, Chakshur Unmilitam Yena, Tasmai Shri Gurave Namaha, Shri Chaitanya Manobishtam, Stapitam Yena Bhutale, Swayam Rupaha Kada Mahyam, Dadati Swapadantikam. Very nice, Mataji. Okay, thank you, Mataji. Hare Krishna. Bamini Mataji keda? Hare Krishna Mataji. Padingo Vande Aham, Hey Krishna. Vande Aham Sri Kurohas, Sri Yuddha Pada Kamalam, Sri Kurun Vaishnavam Cha, Sri Rupam Sagrajadam Sahagana Raghunathan Vitam Tamsa Jeevam Sadvaidam Savatudam Parijana Sahitam Krishna Saitanya Devam Sri Radha Krishna Pada Sahagana Lalita Sri Vishakan Vitam Cha. Hey Krishna Karuna Sindhu Dina Bandhu Jagatpade Gopesha Gopika Ganta Radha Ganta Namastude Tapta Kanchana Gaurangi Radhe Vrindavaneshwari Vrishabhanusude Devi Pranami Haripriye. Pranamami Haripriye. நீங்க நல்லா இருந்து மாதாஜி, ஆடியோ ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு. இதே மொபைல் யூஸ் பண்ணுங்க. வாஞ்சா கல்பதருப்யஸ்ச கிருபா சிந்துப்ய ஏவ ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிரம்மண ஹிதாய ச ஜகத்ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமः. நமோ மகாவதான்யாய கிருஷ்ண பிரேம பிரதாயதே கிருஷ்ணாய கிருஷ்ண சைதன்ய நாம்னே கௌரத்விஷே நமः. அடுத்து சொல்லவா மாதாஜி? சொல்றாங்களே பத்மா மாதாஜி இருக்காங்க. பத்மா மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. பத்மா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
ஹரே கிருஷ்ண. நமோ குரவே கௌரச்சந்திராய ராதிகாயை ததாலயே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத்பக்தாய நமோ நமः. நமோ விஷ்ணுபதாய கிருஷ்ண பிருஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த ஸ்வாமிநிதி நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவே गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाशात्य देशधारिणे पंचतत्वात्मकं पंचतत्वात्मकं कृष्णं माताजी हरे कृष्ण. सरी माताजी हरे कृष्ण माताजी हरे कृष्ण. पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्त शक्तिकं. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. நம்ம வந்து 16வது சாப்டர்ல கொஞ்சம் ஒரு பாட்டு முடிச்சிருக்கோம். அண்ட் அது என்ன டைட்டில்? தெய்வ அசுர சம்பத் விபாக யோகம். இனிமேல டைட்டில்லாம் நல்லா இருக்கும். 16, 17, 18 ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். தெய்வ குவாலிட்டிஸ் என்னது, தெய்வீக குவாலிட்டிஸ் என்ன, தட் இஸ் டிவைன் குவாலிட்டிஸ் என்னலாம், அசுர குவாலிட்டிஸ் என்னலாம், யார்கிட்ட? வேற உள்வாழ்கிட்ட இல்ல, நம்ம கிட்ட என்ன இருக்கு? We have to find out what is there in us. டிவைன் குவாலிட்டிஸ் நம்ம கிட்ட என்ன இருக்கு, அசுர குவாலிட்டிஸ் என்ன இருக்கு. அப்ப என்ன பண்ணணும்? டிவைன் குவாலிட்டிஸை வளர்த்துக்கணும், அசுர குவாலிட்டிஸை விட்டுடணும். அதுதான் பகவானுக்கு பிடிக்கும். நம்ம we all should be, எனக்கு அவளையெல்லாம் ரொம்ப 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 பிடிக்கும்னு எவ்வளவு ஸ்லோகத்துல சொல்றாரு இல்லையா. So we should become his dear devotees. நமக்கும் கிருஷ்ணன் ரொம்ப பிடிக்கும், அவருக்கும் நம்மளை பிடிக்கணும். அப்பதானே நம்ம we can go to him. வாவான்னு கூட்டின்னு போயிட்டே இருப்பார் அவர். சோ நம்ம வந்து அந்த குவாலிட்டி வந்து இன்னைக்கு இதுதான் பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து அவரது தெய்வீக அருள் அபைச்சரன் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாத இஸ்கானின் நிறுவனர் ஆச்சாரியா அவர்களின் போதனைகளின் அடிப்படையில் தான் நம்ம எல்லாம் படிச்சுட்டு இருக்கோம். அவருக்கு ஒரு வந்தனம் சொல்லியாச்சு. ஸோ இந்த டிவைன் அண்ட் டெமோனிக் நேச்சர்ஸ் பார்க்க போறோம். தெய்வீக மற்றும் அசுர இயல்புகள் இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம வந்து 15 சாப்டர் பார்த்தாச்சு. 16 போறோம். ஒன்லி we have to skip. ஏன்னா இதெல்லாம் ஆல்ரெடி பண்ணிட்டோம் போன கிளாஸ்ல. நம்ம இதெல்லாம் பண்ணி பிக்கு வந்துட்டோம். ஆமா, ஏ முடிச்சுட்டோம், கொஸ்டின் ஆன்சர் எல்லாம் முடிச்சுட்டோம். இப்போ பிக்கு வந்துட்டோம். ஸோ பில இருந்து நம்ம பண்ணலாம். கொஞ்சம் ஏவோட பண்ணிட்டு போலாமா? ஏயோட பண்ணிட்டு போலாம். இங்க ஏதாவது 1, 2 முடிச்சுட்டு 6 மாத்திரம் பண்ண போறோம். 5, 6 பண்ணலாமா? ஓகே, 5, 6 பண்ணலாம். ஓகே, இந்த 2 ஸ்லோகம் மாத்திரம் பண்ணிட்டு அது ஒரு டச் இருக்குமே அதனால. சோ என்ன சொல்ற, தெய்வீக குணங்கள் முக்தி தரக்கூடியவை. தெய்வீக குணங்களை வளர்த்து என்னது, பகவானை நம்பணும், பகவானுக்கு வழிபடணும். வேற என்ன தெய்வீக குவாலிட்டி? அப்புறம் அதை பண்ணிட்டு இருக்கும்போது என்ன, பாக்கி எல்லாம் விட்டு போயிடும். பாக்கி என்ன இருக்கும்? பொறாமை, கோபம், என்னெல்லாம் இருக்கும் வேண்டாத குணங்கள்லாம் இருந்ததுன்னா அது ஆட்டோமேட்டிக்கா நம்ம அது எக்ஸ்ட்ரா எஃபர்ட்டே போடவே வேண்டாம். ஆட்டோமேட்டிக்கா திங்ஸ் வில் கோ அவே, வேனிஷே ஆயிடும். நம்ம எவ்வளவு எப்படி இம்ப்ரூவ் ஆயிட்டோம் நமக்கே அதிசயமா இருக்கும். சோ அதனால தெய்வீக குணங்கள் முக்தி தரக்கூடியவை. எந்த நமக்கு ஃபைனலி போனோம் கோலோக விருந்தவன் இருக்கும் போது இந்த லைஃப்லயே வந்து இட் கிவ்ஸ் அஸ் லாட் ஆஃப் பீஸ். பீஸ் இஸ் வாட் இஸ் கால்ட் முக்தி. ஒன்னுத்துக்கு டென்ஷன் இல்லை, நம்ம பாட்டுக்கு நிம்மதியா இருந்தோம்னா அதுதான் முக்தி. எல்லா இடத்துலயும் அந்த டென்ஷன்ல இருந்து எல்லாத்தையும் தூரக்க விலகிடுவோம் நம்ம. அப்புறம் அசுர குணங்களும் என்னது, அசுர குணங்கள் இருந்ததுன்னா என்ன ஆகும்? அது பந்தப்படுத்துவவை. அதெல்லாமே நம்மள இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல திரும்பி ஈடுபாடு பண்ண வைக்கும். பாண்டுவின் மைந்தனே நீ கவலைப்பட, அவரு பெப்டாக், அவருக்கும் ஒரு சபாஷி, நம்ம எல்லாம் குரூப்ல எழுதுறப்பல அவருக்கு ஒரு பெப்டாக். டோன்ட் வரி, நீ எல்லாம் வந்து அந்த மாதிரி பிள்ளை கிடையாது, நீ வந்து அசுர இதெல்லாம் கிடையாது, உனக்கு வந்து தெய்வீக குணங்களுடன் பிறந்திருக்கிறாய். சோ உனக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா அது வந்து லிபரேஷன் உனக்கு டெஃபினட்டா உனக்கு கிடைக்கும் அப்படின்றது ஒரு பெப்டாக். அப்படி பகவானே இப்படி எல்லாம் பண்ற. அப்புறம் அதோட கொஞ்சம் அனாலிசிஸ் பார்த்தோம். இப்ப 6ல என்ன பார்த்தோம்னா, பிருத்தாவின் மைந்தனை இவ்வுலகில் உள்ள படைக்கப்பட்ட உயிர்வாழிகளில் தெய்வீகமானவர்கள் அசுரர்கள் என 2 வகையினர் உள்ளனர். 2 விதமான மக்கள் இருக்கா. இப்ப நம்ம உலகத்திலே பார்த்தோம்னா எல்லாம் மோஸ்ட்லி நம்மள்ட்ட எல்லாம் அசுர குவாலிட்டிஸ் அதிகமா இருக்கிற இதுதான் இருக்கு. ஏன்னா போக போக இன்னும் அப்படிதான் வரும். அந்த மாதிரி அசுர குவாலிட்டிஸ் இருக்கிறவங்களும் இருக்காங்க அண்ட் தெய்வீகமானவர்களும் இருக்காங்க. தெய்வீக குணங்களை பற்றி ஏற்கனவே மிக விவரமாக உனக்கு விளக்கியுள்ளேன். நிறைய 3 ஸ்லைடு போச்சு, நம்ம பார்த்தோம். இனி அசுரர்களின் குணங்களை என்னிடமிருந்து கேட்பாயாக. அது 3னாக்கா இனிமே இது நிறையவே இருக்கு, நிறைய படிக்கலாம். ஓ இவ்வளவு எல்லாம் இருக்கா நம்ம கிட்ட, இவ்வளவு எல்லாம் இருக்கு, இதெல்லாம் சொல்ல போறாரு.
அப்ப இது கொஸ்டின் ஆன்சர்ஸ் ஜஸ்ட் பார்த்தோம் நம்ம. அண்ட் நோ வில் கோ டு அசுர இயல்புகள். அதுக்குன்னே ஒரு பி செக்ஷனே வச்சுட்டேன், டெமோனிக் நேச்சர். ஓகே, யாரெல்லாம் படிக்க போறீங்க? லட்சுமி மாதாஜி படிக்க முடியும்னா படிக்கும், இல்ல உங்க அம்மா புவனேஸ்வரி மாதாஜி வந்துட்டாங்கன்னா படிக்கட்டும். அண்ட் பாமினி மாதாஜி, சுதந்திரா தேவி மாதாஜி, பத்மா மாதாஜி எல்லாருமே படிக்கிறாங்க, படிக்கட்டும். பாமினி மாதாஜி படிக்கும். கேளா? கிருஷ்ண மாதாஜி. படிங்க. प्रवृत्तिं सा निवृत्तिं च जननवित नवि விதுர் விதுர் இல்ல மாதாஜி, கொஞ்சம் இது பண்ணிக்கிறேன் மாதாஜி. அச்சா, தெரிய மாட்டேங்குது. जननवितुरै आसुरा न सौसं नाभिचाचरो नवस्तिं तेषु विद्यते. சத்தியம் உங்களுக்கு தெரிய மாட்டேங்கிறதுன்னு நினைக்கிறேன், உங்களுக்கு மறைக்கிறதோ. ஆமா மாதாஜி. சத்தியம், அதுக்கு வேற என்ன வேர்டு சொன்னா, சத்தியம் தேஷு வித்யதே. ஹரே கிருஷ்ணா. So those who are demonic do not know what is to be done. என்ன பண்ணணும் என்ன பண்ண தெரியாதுன்னு குழம்பி இருக்காங்க, அவெல்லாம் என்னது டெமோனிக் குவாலிட்டிஸ். அப்ப நம்மளே திங்க் பண்ணி பார்க்கணும், சில விஷயத்துல நம்மளும் அப்படி இருக்கோமா அப்படின்னா என்ன அர்த்தம்? கிளாரிட்டி இல்லைன்னா கண்டிப்பா நம்ம வந்து அதை வந்து கிளாரிஃபை பண்ணிக்கணும். யாரோ பெரியவங்கள்ட்ட கேட்டுக்கலாம், ஸ்கிரிப்சரல் ஸ்டடிஸ் எல்லாம் படிக்கலாம், அந்த மாதிரி பண்ணி நம்ம கிளாரிஃபை பண்ணிடணும். So those who are demonic do not know what is to be done and what is not to be done. Neither cleanliness nor proper behavior nor truth is found in them. உண்மைய பேச மாட்டாங்க, கிளீனா இருக்க மாட்டாங்க, ஏதோ தாம்போன போக்கு, என் மனசு என்ன தோன்றதோ அது போல நான் இருக்கேன். என்ன சொல்லுவாங்க, தான் தோணித்தனம் அப்படி எல்லாம் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இருப்பாங்க. மனம் போன போக்கு. அதுதான் ஆக்சுவலி எனக்கு நினைவு வந்தது, மனம் போன போக்கிலே. கரெக்ட். அசுரத்தன்மையுடையவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றும் என்ன செய்யக்கூடாது என்றும் அறிவதில்லை. தூய்மையோ முறையான நடத்தையோ வாய்மையோ அவர்களிடம் காணப்படுவதில்லை. சோ இதுல இருந்து என்ன படிச்சுக்கலாம் நம்ம அந்த மாதிரி இருந்தோம் கையேந்திர நம்மளே தட்டி எழுப்பிக்கணும். அப்படி எல்லாம் இருக்காதே, கிளாரிட்டி வேணும், நல்ல ஆன்மீகத்துல நாட்டம் வேணும். எல்லாம் உங்களுக்கு எல்லாம் சொல்லவே வேண்டாம், யூர் ஆல் வெரி மச் ரெகுலர். என்னைக்காவது ஒன்ஸ் இன் அ வைல், அதுவும் டயர் அந்த மாதிரி இருந்ததுனாதான் நீங்களாம் வராம இருக்கீங்க. இதெல்லாம் ஹேப்பன்ஸ் நம்ம லைஃப்ல, பௌதிக உலகத்துல அந்த மாதிரிதான் இருக்கும். ஏதோ காய்ச்சல் வரும், இல்ல எங்கேயோ போவோம், வேற வழியே இல்ல, நெட் இருக்காது, அது மாதிரி இருக்கும்போது தான் அட்டென்ட் பண்ணாம இருக்கீங்களே தவிர யூர் ஆல் கம்மிங் ரெகுலர்லி. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு எல்லாம் சொல்லவே வேண்டாம். பட் இருக்காங்க அந்த மாதிரி மனிதர்களும் இருக்கா. அவள் அது எல்லாமே என்னது டெமானிக் குவாலிட்டி அப்படிங்கிற. ஓகே, இப்ப என்ன சொல்லியிருக்காரு இதுல? ஃபர்ஸ்ட் எல்லா ஸ்லோகத்துக்கும் வந்து we will put in detail. என்ன அதேதான் படிச்சதே தான் படிக்க போறோம். ஆனா திரும்பி ஹேமர் ஒரு வாட்டி ஹேமர் பண்ணா உள்ள நெயில் போகுமா, ஆணி போகுமா? போகாது. 2 டைம் 3 டைம் 10 டைம் 15 டைம் அடிச்சுட்டே இருப்போம், அப்பதான் உள்ள போகும். அதே போலதான் நம்ம மண்டைக்குள்ள போனோம்னா திரும்பி அதை சொல்லிட்டே இருக்கணும். அதனாலதான் திரும்பி லெவல் 1 பண்ணிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது. பத்மா மாத்தி பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க, கிட்ஸ் செக்ஷனுக்கே வந்துட்டாங்க. அவங்க பசங்க கூட பிள்ளை அட்டன் பண்றதுல வந்துட்டாங்க. நான் உங்களுக்கு பிரசன்ட் போட்டுட்டேன் மாதாஜி, இப்ப டெய்லி அட்டன் பண்ணுவோம். ஆனா அட்டெண்டீஸ் உங்களை எல்லாம் அட்டெண்டீஸ் நீங்க வாட்ஸ்அப் குரூப்ல இல்லாததுனால அட்டெண்டீஸ் சொல்லிட்டு, இப்ப நம்ம ஜெயஸ்ரீ மாதாஜி வராங்க இல்லையா நம்ம கிளாஸ்ல, ஷீ இஸ் நாட் இன் த வாட்ஸ்அப் குரூப் பட் ஷீ அட்டெண்ட்ஸ். இன்னைக்கு வரல, அவங்க என்ன வரல தெரியல. ஸோ அட்டெண்டீஸாவும் நீங்க இப்போ வரலாம். அதெல்லாம் பிரபுஜி அன்னைக்கே சொல்லிட்டேன், யாரையும் ஸ்டாப் பண்ணக்கூடாது. நீதான் படிச்சுட்டியா, ஏன் வர எல்லாம் கேட்கக்கூடாது. இட்ஸ் நாட் லைக் நார்மல் நம்ம பௌதிக கிளாஸ் மாதிரி கிடையாது. ஒரு வாட்டி படிச்சுட்டியா, தேர்ட் படிச்சுட்டியா, ஃபோர்த்துக்கு போ, ஃபோர்த் படிச்சுட்டியா, ஃபிஃப்த்துக்கு போ, அந்த மாதிரி கிடையாது. திரும்பி நான் ஃபோர்த்து தான் படிப்பேன்னா அலோவே பண்ண மாட்டான். எனக்கு அந்த டீச்சர் பிடிச்சது, கிளாஸ் ரூம் பிடிச்சதுன்னா நோ யூ ஹேவ் டு கோ டு த ஹையர் கிளாஸ் தான் சொல்லுவா. இங்க அப்படி கிடையாது. இங்க வந்து நம்ம திரும்பி எந்த கிளாஸ், ஈவன் இப்ப நம்ம L2 இது படிக்கிறோம், வேற ஒரு L2க்கு போனோம். அந்த மாதிரி மாதாஜிஸும் வந்திருக்காங்க என் கிளாஸ்ல. ஏன்னா L1 எங்கிட்ட படிச்சுட்டு வேற L2க்கு வேற இல்ல மாதாஜி எனக்கு உங்ககிட்ட, அப்ப அதுலயும் படிப்பாங்க, எங்கிட்டையும் வந்து படிப்பாங்க. 2 டிஃப்ரெண்ட் டைமிங்கா இருந்ததுனால முடிஞ்சது அவங்களுக்கு. ஆனா அவங்க கொஞ்சம் ஃப்ரீயா இருந்ததுனால முடிஞ்சது. அதுவும் சொல்லணும், நம்ம எல்லாம் ரொம்ப பிஸி பீப்புள் தான், டைம் வேணுமே, மெயினா அதுதான் ஆயிடும். இன்னும் போக போக என்ன ஆயிடும்னா, இவ்வளவு கிளாஸ் இவ்வளவு இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், போயிட்டே இருப்போம். நமக்கு அப்படி ரிலே ரேஸ் மாதிரி போயிட்டே இருப்போம், நமக்கு தெரியவே தெரியாது இவ்வளவு கிளாஸ் ஆயிடுதா, அப்படி எங்க வீட்டு வேலையெல்லாம் எப்ப பண்றதுன்னு ஆயிடும் நமக்கு. ஸ்டில் வி வில் மேனேஜ், அதையும் மேனேஜ் பண்ணுவோம், கிளாஸ் அட்டென்ட் பண்ணுவோம், எல்லாம் பண்ணுவோம். ஏன்னா அது பாதை அவ்வளவு நல்ல இன்ட்ரெஸ்டிங் பாதை அது. ஓகே, அப்ப எஸ்டாப்ளிஷஸ் டிமானிக் நேச்சர் என்னது? அசுர இயல்பை நிறுவுகிறது. தமிழ் கொஞ்சம் கஷ்டம்தான். சோ இதை நான் இங்கிலீஷ்ல சொல்லிட்டு முடிஞ்சா தமிழும் படிக்கிறேன். கொஞ்சம் தமிழ்லாம் வந்து இது கூகுள் டிரான்ஸ்லேஷன் சரியா வராது, கிராமட்டிக்கலி மிஸ்டேக் இருக்கும். டோன்ட் நோ, அவளுக்கு என்னது, they don't know what is to be done and not to be done. எது செய்யணும் தெரியாது, தப்பா பண்ணுவா. எது செய்யக்கூடாதோ அதுதான் செய்யணும்னு பண்ணுவா, எது செய்யக்கூடாதோ அது எது செய்யணுமோ அது செய்ய மாட்டாங்க, எது செய்யக்கூடாதோ அது பண்ணுவாங்க. ஏன்னா they do not know because they don't attend such classes, they do not know shastras. அதான் போட்டுருக்கு, do not follow shastras. அவங்க தாந்தோணித்தனம், அவங்களுக்கு என்ன தோன்றதோ, மனம் போன போக்கில் நீங்க சொல்றப்பல கரெக்ட், அவங்க மனசுக்கு என்ன தோன்றதோ அப்படி பண்ணுவா. இன்னைக்கு கிளாஸ் அட்டன் பண்ணி தோணித்துன்னு வந்தேன், நாளைக்கு எனக்கு தோணல, வரமாட்டேன்.
அந்த மாதிரி இருந்தா எப்படி புரியும்? அதனாலதான் கண்டினியூஸா அட்டென்ட் பண்ணணும். அப்ப என்ன செய்வதே மற்றும் செய்யக்கூடாது என்று தெரியாது, சாஸ்திரங்களை பின்பற்ற மாட்டார்கள். அப்புறம் எனக்கு அன்கிளீன், அவுட்வர்ட்லி அன்கிளீன், மனசுல கிளீன் பண்ணணும்னா என்னது? டெட்டால்லாம் ஊத்த முடியாது. ஹரே கிருஷ்ணா நாம ஜபம் சொல்ல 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 சொல்லதான் அது கிளீன் ஆகும். அப்ப அதுவும் பண்ண மாட்டாங்க. அதுக்கெல்லாம் ரெகுலரா கிளாஸ்க்கு வந்து எல்லாம் பண்ணாதான் அது தெரியும். இதெல்லாம் பண்ணணும்னு எப்ப தெரியும்? ரெகுலரா கிளாஸ் வந்ததுன்னா ஒரு மாதிரி குரூப்ல நம்ம பண்ண பண்ண எல்லாம் புரிஞ்சு வரும். இம்ப்ராப்பர் பிஹேவியர் இது பார்த்தாலே தெரியும். கொலை பண்றது, கொள்ளை அடிக்கிறது, பணம் பணம் என்னது பெண் பணம் பெண்ணு, அப்புறம் என்னவோ சொல்லுவேனே மறந்துபட்டு அதெல்லாம் பணம் பெண் பொன், பணாசை பெண்ணாசை பொன்னாசை, பெண்ணாசை மண்ணாசை. அதுதான் ஆக்சுவலி நிலம் நிலம்னு வந்தது. அது இல்லையே வேற ஏதோ பேரு. மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, இது மூன்றுமே நம்மள வந்து கிழ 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 தந்தோம். ரெண்டு வேணும். ஒரு அளவுக்கு ஆளுக்கு நம்ம பணம் எல்லாம் சம்பாதிக்க இருக்க முடியாதா? வேணுமே நம்ம வாழ்க்கைக்கு. ரேஷன் கடையில போயிட்டு நான் வந்து எனக்கு பகவத்கீதா நன்னா தெரியும் நான் சொல்றேன்னா, நீ உன் வீட்டுல வச்சுக்கோ, பணத்தை கூட அப்பதான் அரிசி கொடுப்பேன் அப்படிமா இல்லையா? அப்ப பணமும் வேணும், எல்லாம் வேணும். ஆனா லிமிட் எல்லாமே we should know the limit. ஆன்மீகத்தை வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக்கா லிமிட் எல்லாம் தெரிஞ்சிடும். எதுல எவ்வளவு நாட்டம் எடுத்து வச்சுக்கணும், நாக்குல இருந்து கண்ட்ரோல் ஆயிடும். எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா பாதையில வந்துடும். சோ இதெல்லாம் அவங்க எப்படி இருப்பாங்க? அவங்க இதெல்லாம் அட்டென்ட் பண்ணாதீங்க. they do not know unknowingly. அப்ப என்னது? முறையற்ற நடத்தையில இருக்காங்க, அன்ட்ரூத்ஃபுல், உண்மை பேச மாட்டாங்க. இப்ப பொய் பேசுறவங்களுக்கு என்னது? ஞாபக சக்தி ஜாஸ்தி இருக்கும். மேபி they are very smart. நல்ல ஞாபக சக்தி. இவன்ட்டு இந்த பொய் சொன்னேன், அப்ப அதுக்கு மேல இன்னொரு பொய் சொன்னேன், இவன்ட்டு இந்த பொய் சொன்னேன், அதுக்கு மேல இந்த பொய், எவன்ட்டு எந்த பொய் சொன்னேன்னு அவங்களுக்கு எல்லாம் நினைவு இருக்கும். அதோட பேசாம உண்மையை பேசிட்டோம்னா கவலையே இல்லை, எல்லாத்தையும் ஒரே ஃபேக்ட் தான். அந்த மாதிரி சொல்லிட்டே போனான். பட் அவங்களாம் அந்த மாதிரி கிடையாது. சீட்டிங் பர்சன்சிட்டி எல்லாம் உண்டு. ஸோ கேரக்டரிஸ்டிக் ஆஃப் டிமோனிக் நேச்சர் இதுதான். இதெல்லாம் இருக்கும். அன்கிளீன், இம்ப்ராப்பர் பிஹேவியர், அன்ட்ரூத்ஃபுல். ஓகே, அடுத்தது யார் படிக்கணும்? மாதாஜி. நான் மாதாஜி. படிங்க மாதாஜி. அசத்யம் அப்ரதிஷ்டாம் தே ஜகத் ஆஹுர் அனீஸ்வரம் அபரஸ்பர சம்பூதம் கிம் அன்யத் காமஹைதுகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்புறம் they say that அவங்க என்ன சொல்றாங்க? see proud atheist. அவங்க வந்து என்ன சொல்லுவாங்க இல்லையா, என்ன தடுக்கி விழுந்தாலும் மீசல மண்ணு ஓட்டல, எங்கெல்லாமோ ப்ராவெல்லாம் நினைவு வருது. அவங்க தப்பு பண்றாங்கன்னு தெரியும் தெரியாது, ஆனா ரொம்ப பெருமையை அடிச்சுப்பாங்க. நான் எப்படி தெரியுமா பெரிய ப்ரௌட் ஏத்திஸ்ட். என்ன சொல்லுவாங்க? they say that this world is unreal. எல்லாம் மாயையில இருக்கு, எல்லாம் வந்து என்ன நடக்கிறது அப்படி எல்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாமே மாயை. வித் நோ ஃபவுண்டேஷன், நோ காட் இன் கண்ட்ரோல். என்ன எப்படி ஜனத்தொகையெல்லாம் பெருகிறது? ஆணும் பெண்ணும் சேர்ந்து அப்படிதான் பெருகிறது. நம்ம என்ன பண்றோமோ அது போலதான் ஜகத் இருக்கும். ஜகத்னா என்னது? நம்ம இருக்கிற யூனிவர்ஸ். So there is no God involved in that. It is all only humans. We are only tackling அப்படிங்கிறாங்க. They say it is produced of sex desire and has no cause other than lust. ஆசை வந்து அதனால ஆணும் பெண்ணும் இது பண்ணி அதனாலதான் ஜனத்தொகையே வருது. பட் நம்ம வந்து ஃபேக்டரியே பார்க்கலாம். எவ்வளவு பேர் அந்த மாதிரி கல்யாணமான உங்களுக்கு குழந்தை பிறக்க மாட்டேங்கிறது. So it is not that they don't like each other. அந்த மாதிரி அப்புறம் இதுவும் இருக்கும். நிறைய குழந்தைகளும் பெற அந்த மாதிரி இதுவும் ஃபேமிலியும் நம்ம பார்க்கலாம். ஸோ இட் இஸ் நாட் ஓன்லி காட்ஸ் கிரேஸ். எல்லாத்துக்குமே ஒரு காட்ஸ் கிரேஸ் வேணும். குழந்தை பிறக்கிறதுக்கும் ஒரு காட்ஸ் கிரேஸ் வேணும். எனி திங் நம்ம மூச்சு விடுறதே காடோட கிரேஸ்ல தான். நிறுத்துன்னு ஒரு இந்த இதுதான் லாஸ்ட். டிங் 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 அதுதான் லாஸ்ட் அப்படின்னா நின்றுடும். என்ன முயற்சி பண்ணாலும் டாக்டர் அதான் என்ன சொல்றாங்க ஹாஸ்பிட்டல் எல்லாம் சேர்த்துனா, யூ ப்ரே டு பகவானை ப்ரே பண்ணிக்கோங்க, நன்னாயிடுவோம். பேஷண்ட் நன்னாவும் ஆகலாம். இல்ல நன்னா இருந்த பேஷண்ட் வந்து பேஷண்ட்னே சொல்ல முடியாது, ஹாஸ்பிட்டல் சேர்த்துறதுக்குள்ளே போயிடுவோம். இந்த மாதிரி கேஸ் எல்லாம் நம்ம பார்த்துதான் இருக்கோம். டாக்டர்ஸ் ஆர் ஆல்சோ பிவில்டர்ட். அவங்களும் என்ன நடக்கிறதுன்னே தெரியலையே, சடன்னா ஒரு ஹார்ட் அட்டாக் வருது, எப்படி என்ன வருதுன்னு. ஸோ ஈவன் அவங்க படிச்சிருக்காங்க எல்லாரும். டாக்டர் எல்லாம் மெடிக்கலி அவெல்லாம் படிச்செல்லாம் பண்ணாலும் அவங்க ஒரு ஹாஸ்பிட்டல பார்த்தா என்னது ஃபர்ஸ்ட் ஒரு கணபதியோ சிவனோ ஒரு கிருஷ்ணரோ ஏதோ ஒரு பகவான் போட்டோ இருக்கும், தேவியோ ஏதோ ஒரு இன்னும் they know some supernatural power is there. அதுதான் ஆட்டி படிச்சு பண்றதே தவிர என் கையில ஒண்ணுமே கிடையாது. நான் இருக்கிறேன் எடுக்கிறேன், ஓகே அதுதான். அதனால அவன் பிழைப்பனா மாட்டானா, அவனுக்கு சரியாகுமா, மருந்தெல்லாம் கொடுக்குறேன். தட் இஸ் ஒன்லி இட் வில் ஹெல்ப் இன் ஹீலிங். பட் ஆக்சுவல் ஹீலர் யாரு? அவர் தான். அவளுக்கே அது தெரியும். ஆனாலும் அவங்க படிப்பு சம்பந்தமா அவங்க இதெல்லாம் பண்ணுவாங்க. பட் பீப்புள் ஹூ ஆர் ஏத்திஸ்டிக், யார் வந்து அசுர குணத்துல இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து என்ன எல்லாமே தப்பா புரிஞ்சுப்பாங்க. வேர்ல்ட் அன்ரியல், இல்ல வந்து நான் மனித பிறவியே எடுத்திருக்கேன், நான் என்ஜாய் பண்றதுக்கு தான், எனக்கு கண்ணு காது மூக்கு எல்லாம் இருக்கு. ஸோ வை ஷுட் ஐ நாட் என்ஜாய்? யாருக்கு இல்லையும் என்ஜாய் பண்ணல, எனக்கு தான் பகவான் எல்லாம், பகவான் கூட சொல்ல மாட்டேன், எனக்கு தான் எல்லாத்தோட நான் பிறந்திருக்கேன். ஸோ திஸ் வேர்ல்ட் இஸ் மென்ட் ஃபார் என்ஜாய்மெண்ட். ஐ ஹாவ் ஒன்லி ஒன் லைஃப் அப்படின்னு. they don't know about soul.
ஆத்மா இருக்குன்னு அவங்களுக்கு தெரியாது. So அவங்க என்ன சொல்றாங்க, no God in control. They say it is produced of sex desire and has no cause other than lust. அவர்கள் இவ்வுலகம் பொய் என்றும் அஸ்திவாரம் இல்லாதது என்றும் கட்டுப்படுத்தும் கடவுள் எவரும் இல்லை என்றும் கூறுகின்றனர். காம இச்சையால் உண்டாக்கப்பட்டதாகவும் காமத்தை தவிர இதற்கு வேறு காரணம் இல்லை என்றும் அவர்கள் சொல்கின்றனர். இதெல்லாம் எங்க படிக்கிறோம்? பகவத்கீதையில வருது இதெல்லாம். அப்போ என்ன நமக்கு வந்து பகவத்கீதை இட் இஸ் நாட் ஒன்லி அபவுட் பகவான், காட், கிருஷ்ணா, அர்ஜுனா, லைஃப் மேனுவல், நம்ம எப்படி வாழணும்னு சொல்லிட்டு வந்து நமக்கு கைட் பண்றாங்க. ஸோ இதுல நம்ம நிறைய விஷயங்கள் ஒரு ஸ்லோகத்திலயும் நம்ம புரிஞ்சுக்கலாம். ஓ இப்படி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இது நல்லா ஆழமா படுத்தின என்னது, ஃபார் எவர் யூ ரிமெம்பர். நம்ம லைஃப்ல கூட ஏதோ ஒரு ப்ராப்ளம் வரும், ஏதோ ப்ராப்ளம்னே இல்லை, எனிதிங் ஹேப்பன் வி கேன் கோரிலேட். கரெக்ட், பகவத்கீதையிலே சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு சமாதானம் பகவானே சொல்லியிருக்கார் அப்படின்னு. அடுத்தது போலாமா? டெமானிக் பிலாசபி, அவங்களோட தத்துவமே என்னன்னாக்கா, வேர்ல்ட் இஸ் அன்ரியல் வித் நோ காட் இன் கண்ட்ரோல். கடவுள் கட்டுப்பாட்டில் இல்லாத உலகம், அதுதான் வந்து உண்மையா அது. அந்த மாதிரி ஒரு உலகமே பகவானோட கட்டுப்பாட்டுல இருக்குன்னு நீங்க சொல்றதெல்லாம் கிடையாது. இது ஒன்றும் பகவானோட கட்டுப்பாட்டிலே இல்லாத உலகம் தான் இது அப்படிங்கிறாங்க. அப்புறம் வேற என்ன சொல்றாங்க, நோ காஸ் அதர் than lust and thus this world is produced of sex desire. காமத்தை தவிர வேற எந்த காரணமும் இல்லை. எனவே இந்த உலகம் பாலியல் ஆசையால் உருவாக்கப்பட்டது. அது பாலியலா தெரியாது நம்மளால. அத்வைத்தம், இந்த பாலாம் தமிழ்ல சேம் வேர்டு, லெட்டர். ஓகே, அப்போ என்னது, இந்த மாதிரி காம இச்சையாலதான் வந்து நம்ம உலகமே வளர்றது, உருவாக்கி இருக்கு. எஸ், அடுத்தது யார் படிக்கணும்? பத்மா மாதாஜி. ஏதாம் திருஷ்டிம் அவஷ்டப்ய நஷ்டாத்மானோ அல்பபுத்தய பிரபவந்தி உக்ர கர்மான க்ஷயாய ஜகதோ அஹிதா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரே போல். அப்ப இதுல என்ன சொல்றாங்க, ஃபாலோயிங் சச் கன்க்ளூஷன்ஸ், இந்த மாதிரி எல்லாம் தப்பாலாம் புரிஞ்சுட்டு ஃபைனலி என்ன சொல்றாங்க, ஃபாலோயிங் சச் கன்க்ளூஷன்ஸ் த டெமானிக் ஹூ ஆர் லாஸ்ட் டு தெம்செல்ஸ். இன்னும் தாண்டி படிக்க மாட்டான், அவங்க நினைக்கிறதே கரெக்ட்னு they get lost in themselves and who have no intelligence engage in unbeneficial horrible works meant to destroy the world. பிரபுபாதாவோட இது பிரகாரம் இது எல்லாமே வேண்டாததுங்கிறார். அவர் சொல்ற ஃபேக்டரிலாம் அவசியமே இல்லை. என்னத்தை இப்ப நம்ம ஃபேக்டரியில கிரியேட் பண்ணி நம்ம என்னத்தை பண்ண போறோம்? இப்ப நம்ம நார்மல் இதுலயே கவனிச்சு கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்த்தாலே தெரியும். ஓகே, ஃபேக்டரி இருக்கு, நல்ல இதெல்லாம் இப்போ பிளாஸ்டிக் எல்லாம் என்ன அழகா பண்றாங்க, பட் அதோட இஃபெக்ட் எவ்வளவு பேடுன்னு சொல்லிட்டு இப்பதான் தெரியறது. இப்ப கொஞ்சம் இவ்வளவு வருஷமா தெரியாதுக்கு இப்ப ஒரு ரீசன்ட் இதுல நம்ம படிக்கிறோம். ஆஹா, இந்த பிளாஸ்டிக்லயும் எவ்வளவு அந்த என்னது மைக்ரான்ஸ் அதெல்லாம் இப்ப அவேர்னஸ் வந்துடுது. அதுக்கு மேல இருந்தாதான் வந்து ரீசைக்கிள் பண்ண முடியும். இதை விட மைக்ரானை விட கம்மியா இருந்ததுன்னா அது மக்கியே போகாது. ஆயிரம் வருஷங்கள் இருக்கும் அது மக்கி போறதுக்கு. அதை விட கார்டுபோர்ட், பேப்பர் இதெல்லாம் சீக்கிரம் போயிடும். வுட் தான் என்ன நம்ம என்ன பண்ணிட்டோம், பிளாஸ்டிக் ரொம்ப ஈஸியா இருக்கு, ஹேண்டில் பண்றதுக்கு ஈஸியா இருக்கு, நல்ல ஷைனிங்கா இருக்கு, கீழே போட்டாலும் உடையாது, அந்த மாதிரி எல்லாம் வச்சு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஆனா அது எவ்வளவு கேடு விளைவிக்கிறது. அப்போ அதோட ஃபியூம்ஸ் எல்லாமே, ஒரு பிளாஸ்டிக் எரிய விட்டோம்னா அதோட ஃபியூம்ஸ் ஆர் ஆல்சோ வெரி டாக்ஸிக். அதுவும் வந்து ரொம்ப பாய்சனஸ். அப்ப நம்ம கிரியேட் பண்றோம், சரி ஏதோ ஒரு சௌரியத்துக்கு பண்றோம், அதெல்லாம் விளைவு என்னது, அது அந்த டைம்ல நமக்கு விளைவுகள் எல்லாம் தெரியாம நம்ம சௌரியம் எல்லாம் பண்றோம். அதனால பிரபுபாத கிளியராவே இது எல்லாருக்கும் சர்வை பண்றதுக்கு லேண்டோ இருக்கு, பச்சை பசேல்னு வளையறது, மழையோ பெய்யறது, எல்லாம் மாடு என்னெல்லாம் உண்டோ அதெல்லாம் வளர்த்தி அங்கேருந்து பால் கறக்கலாம். இப்படியே நம்ம வியாபாரத்தை பண்ணி நம்ம ஓகே மேபி வி வில் நாட் காம்பீட் வித் யூஎஸ் அண்ட் பெரிய வளர்ந்த தேசத்தை வந்து கம்பேர் பண்ண முடியாது. அவங்களும் இப்ப எந்த லெவல்ல இருக்காங்க இப்ப பாக்குறோம் இல்லையா? இப்ப சிச்சுவேஷனை பாத்தீங்கன்னா என்ன லெவல்ல போயிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி இந்தியாவோட இது வந்து பிகாஸ் இன்னும் நம்ம ஒரு கூட்டு குடும்பம் ஏதோ ஒரு பேஸ்ல இருக்கிறதுனால தான் நம்ம வந்து இன்னும் குழைச்சு போறோம். இன்னும் அந்த ஸ்பாயில் ஆகல, ஃபுல்லா ஸ்பாயில் ஆகல. ஆனா அங்கெல்லாம் ரொம்ப கஷ்டம் என்னது, there's no culture, there's no இது மரியாதை கிடையாது. நிறைய சொல்லிட்டே போகலாம். அடுத்தது பகவத்கீதாவை தவிர வேற ஒரு டாபிக் ஆயிடும். பட் இருக்காங்க அங்கேயும். அதனால என்ன ஆயிடுதுன்னா, இந்த பிரச்சாரம் இஸ்கான் பிரச்சாரத்தை வெளியில கொண்டு போனோம்னா அவங்களும் ஈஸியா அட்ராக்ட் ஆயிட்டாங்க. ஏன்னா அந்த மாதிரி ஹிப்பி அந்த 70s எல்லாம் பார்த்தா ஹிப்பிகள் தான் அதிகம். ஒன்னும் தெரியாது, போதை பொருள் நான் வந்து மிதக்கிறேன். எவ்ரிபடி வாண்ட்ஸ் ஹாப்பினஸ். அப்ப அவ ஹாப்பினஸ் எப்படி தடினா, வீடு குடும்பம் எல்லாம் கிடையாது. ஏன்னா 16-17 இயர்ஸ் ஆயிடுச்சு, நீ படிச்சே போ, நீ உன்னோட இந்த பறவைகள் மாதிரிதான், நீ உன்னோட இதை பாத்துக்கோன்னு. எனக்கு ஒன்னும் வேலையும் தெரியாது, வேலை பண்ண தெரியாது, ஒழுங்கா படிக்க மாட்டாங்க. எல்லாம் படிக்கிறவங்க ஒழுங்கா படிச்சு அப்புறம் பார்ட் டைம் ஜாப் எடுத்துன்னு பண்ணுவாங்க. எல்லாரும் படிக்க மாட்டாங்களே, படிப்பு கொஞ்சம் கம்மியா வரவங்க என்ன பண்ணுவாங்க, அப்ப போச்சு அவங்க லைஃப் போச்சு. அப்போ
ஏதோ ஒரு சின்ன இன்னொரு எப்படி எல்லாருக்கும் ஆசை என்னது நன்னா இருக்கணும், நன்னா நிம்மதியா வாழணும், ஹாப்பியா வாழணும். இப்போ கஞ்சா யாரோ கொடுத்தாங்க, சரஸ் கொடுத்தாங்க, என்னை நல்லா மிதக்கிறேன், ஐம் சோ ஹாப்பி அப்படிம்பாங்க. அதெல்லாம் டெம்பரரி, அதெல்லாம் எடுக்கக்கூடாது. நம்ம ஹெல்த்துக்கும் ப்ராப்ளம், உயிருக்கே ப்ராப்ளம். அப்ப இதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. சோ அங்க போயிட்டு இவர் பிரச்சாரம் பண்ணணும்னு என்ன எடுத்து அப்படியே அந்த கற்பூரம் பத்தி அறியறப்ப எல்லாம் வர ஆரம்பிச்சுட்டாங்க. ஃபர்ஸ்ட் வரல. ஃபர்ஸ்ட் எல்லாம் என்னன்னாக்க பிரசாதம் கொடுக்குறீங்களா, சரி சரி வரோம், என்ன ஹரே கிருஷ்ணா சொல்லணுமா, சரி சொல்றோம். அப்புறம் 1 hour கத்தின அப்புறம் பிரசாதம் கிடைக்கலையா, சரி அப்படி சாப்பாடாவது கிடைக்குமேன்னு வந்துட்டு இருந்தாங்க. அந்த பிரசாதம் சாப்பிட்டு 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 அவங்களுக்கு வந்து தெரிஞ்சு போயிடுது, லைஃப்ல நம்ம பண்றதெல்லாம் தப்பு, இதுதான் லைஃப்னு சொல்லிட்டு எல்லாம் குடும்பம் எல்லாம் வச்சிருந்து எல்லாம் ஹரே கிருஷ்ணா ஆரம்பிச்சுட்டாங்க. அங்க அவ்வளவு ஃபேமஸ் ஆயிடுது. நம்ம இதுல அவ்வளவு ஆகல, ஏன்னா இன்னும் நம்ம ஒரு கல்ச்சர்ல இருக்கிறதுனால. அந்த மாதிரி வந்து இப்ப அவரே சொல்ற ஃபேக்டரிஸ் எல்லாம் அவசியமே இல்லை, கேட்டில் ரேரிங் இதெல்லாம் பண்ணினாலே நம்ம வந்து நல்லா சுபிக்ஷமா வாழலாம். அதே இந்த நேச்சரையே நம்ம சார்ந்து வாழ்ந்தோம்னாக்கா அந்த டைம் டு டைம் மழை பெய்யும், எல்லாம் கரெக்டா இருக்கும் அப்படின்னு. இப்ப நம்ம என்ன பண்ணிட்டோம், ஜங்கல், கான்கிரீட் ஜங்கல் ஆக்கிட்டோம். எல்லா இடத்தையும் ஒரு பில்டிங், மரத்தை எல்லாம் கட் பண்ணி. சோ அதோட பாதகம் தெரியறது. மழை வந்தா ஒரே அடியா மழை, இல்லாட்டா ஒரே வறண்டு மழையே வராது. அந்த மாதிரி கண்டிஷன்லாம் நம்ம போயிட்டு இருக்கு. எனிவே, சோ சைட் பாயிண்ட். அப்ப இது என்னது, அதனாலதான் they destroy horrible works. அவங்க மாதிரி ஆன்மீகத்துல எல்லாம் நாட்டு இல்லாதவங்க ஹாரிபிள் ஒர்க் எல்லாம் பண்ணி அழியக்கூடிய, வெள்ளியே அழியக்கூடிய வேலையெல்லாம் பண்றாங்க. இத்தகு முடிவுகளை பின்பற்றி அறிவில்லாதவர்களும் தம்மை இழந்தவர்களுமான அசுரர்கள் உலகத்தை அழிப்பதற்கான பலனற்ற கொடூரமான செயல்களில் ஈடுபடுகின்றனர். ஹரே கிருஷ்ணா. வேற என்ன நிறைய இருக்கும். பிரபுபாதோட எல்லாம் படிச்சதுனாக்கா ரொம்ப நம்ம இந்த இதுக்கு சூட்டபிள் இல்ல தோணும். பட் அவர் எழுதுறதுதான் ஃபேக்ட். நம்ம பண்றோம் எல்லாம் என்னது, நிலாக்கு போகணும், மார்ஸ்க்கு போறோம், சூரியனோட போறோம், போலாம்னு சொல்லிட்டு அதோட அப்புறம் சைடு எஃபெக்டும் இருக்கும். ஓகே, அவங்க காம்பீட் பண்றதுக்கு நம்ம பண்றோம். ஏன்னா உலகத்துல எல்லாரும் அவங்க எல்லா கண்ட்ரிஸ் போறாங்க, நமக்கு போய் we will also prove. பட் நம்ம ஸ்கிரிப்சர்ஸ் என்ன சொல்றது, அங்கெல்லாம் நம்ம கர்மா என்னெல்லாம் பண்ணிருக்கோமோ அக்கார்டிங்லி வில் கோ டு அனதர் பிளானட்ஸ். நாட் யூ டேக் அ பிளேன் அண்ட் யூ கோ, அதுக்குள்ள போக முடியாது, ஒரு தூரத்துக்கு தான் போனேன் வந்துட்டேன். அழகா கர்மாவை நல்லா பண்ணிட்டு அங்கே போயிடலாமே. எந்த உலகம் உங்களுக்கு வேணுமோ அந்த உலகத்துக்கெல்லாம் போகலாம். சோ பகவத்கீதால எல்லாமே நல்லா சொல்லியிருக்காங்க. சோ இது வந்து டிபேட்டபிள் இஷ்யூ தான். சில பேர்லாம் பிடிக்காது, இதெல்லாம் பஞ்சாங்கம் மாதிரி, பழைய பஞ்சாங்கம் மாதிரி நீங்க பேசுறீங்க, அதெல்லாம் நமக்கு இந்த காலத்துக்கு பொருந்தா போல் பேசணும் அப்படிம்பாங்க. பட் இஃபெக்ட் இஸ் சோ பேட். அது அவர் எப்பவுமே சுத்தி காட்டிடும். ஓகே, என்ன கொடுத்துருக்கு, டெமோனிக் ஆக்டிவிட்டிஸ் என்னது, ஆட்டிடியூட் அண்ட் என்கேஜ்மெண்ட். அவங்க இதுல எல்லாம் வந்து இன்வால்வ்டா இருக்காங்க, ஈடுபாடுகள். ஆட்டிடியூட் என்னது, demonic are lost to themselves, illusion, ஒரு மாயையில சிக்கிண்டு அதே தான் உலகம் நினைச்சுட்டு இருக்காங்க. have no intelligence, சொந்த புத்தி எல்லாம் இல்லாம மனோபாவம் அசுரர்கள். அவங்க மனோபாவம் எப்படி இருக்கு, அசுரர்கள் தங்களை தாங்களே மாயையில் இழந்து விடுகிறார்கள் மற்றும் அவர்களுக்கு புத்திசாலித்தனம் இல்லை. அப்புறம் அவங்க என்ன என்கேஜ்மெண்ட், என்ன ஈடுபாடு பண்றாங்க, என்கேஜ் இன் அன்பெனிஃபிஷியல் ஹாரிபிள் ஒர்க்ஸ் meant to destroy the world. உலகை அழிக்கும் நோக்கத்தில் பயனற்ற பயங்கரமான செயல்களில் ஈடுபடுகிறார்கள். இப்போ ஒரு ஃபேக்டரி பார்த்தோம், அதுல புரிஞ்சுக்கணும், நல்ல ஃபேக்டரிஸ் இருக்கே, நல்ல இது உற்பத்தி பண்ற அந்த மாதிரி. அதுதான் ஃபேக்டரிஸ் எல்லாமே கெடுதல் கிடையாது. மெஷினை வச்சு நல்லதெல்லாம் குவிக்கா கன்ஸ்ட்ரக்ட் பண்றது, இதெல்லாம் இருக்கும், திங்ஸ் எல்லாம் கிரியேட் பண்றது. அப்புறம் என்னது, இல்யூஷன். ஹரே கிருஷ்ணா. யாரோ பேசுறாங்களா? பாமினி மாதாஜி மீட் பண்ணிடுறேன், சத்தம் கேட்கிறேன். Illusioned, no intelligence, because they think to be advancing but engaged in the work that is destructive. அவங்க நினைக்கிறாங்க நம்ம வந்து ரொம்ப ஸ்மார்ட், அவளுக்கு இன்டெலிஜென்ஸ் இல்ல, பட் தே திங்க் தே ஆர் வெரி ஸ்மார்ட் அப்படின்னு, பிகாஸ் தே திங்க் தே ஆர் அட்வான்சிங். பட் ஆக்சுவலி என்ன பண்றாங்க, அட்வான்ஸ்ங்கிற பேர்ல என்ன பண்றாங்க, அழிக்கக்கூடிய, தனியா அழிச்சுக்கிறாங்க, உலகத்தையும் அழிக்கக்கூடிய வேலையில ஈடுபடுறாங்க. மாயையில் என்ன பண்றாங்க, புத்திசாலித்தனம் இல்லை. அவங்க மாயையில் இருக்காங்க, புத்திசாலித்தனம் இல்லை. ஏனென்றால் அவர்கள் அழிவுகரமான வேலையில் ஈடுபட்டு முன்னேற நினைக்கிறார்கள். அப்புறம் உக்ர கர்மா, இந்த மாதிரி கர்மா, இந்த மாதிரி கர்மா உக்ரம், that is painful, horrible, destructive acts அவங்க வந்து ஈடுபடுறாங்க. வலி, பயங்கரமான அழிவுகரமான செயல்களில் அவங்க வந்து ஈடுபடுறாங்க. எஸ், வேற யாரு, எல்லாரும் படிச்சுட்டீங்களே, ஒரு ரவுண்ட் ஆயிடுது இல்லையா? அந்த மாதிரி போயிட்டாங்களா? சரி, சுதந்திர இப்ப யார் படிக்கிறோம், புவனேஸ்வரி மாதாஜியா இருக்காங்களே, யார் விட்டு போனா அப்போ? இல்லையா, யாரும் விட்டு போலையா? ஓகே, மாதாஜி மாதாஜி தான் படிக்கணும். படிங்க, நீங்களே அந்த ஆர்டர் வச்சு படிங்க. பாமினி மாதாஜி பாமினி மாதாஜி படிக்கணுமா? மாதாஜி படிங்க, படிங்க மாதாஜி. தெரியறதா? தெரியுது மாதாஜி.
காமம் ஆஸ்திரிய துஷ்பூரம் தம்ப மான மதான்விதா மோகத் குரு ஹீத்வாசத் குரோஹான் பிரவரந்தந்தே அசுச்சி விரதா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்புறம் என்னது? அசுச்சி துஷ்பூரம் காமாம் ஆசிரித்ய துஷ்பூரம் காமம் டேக்கிங் ஷெல்டர் ஆஃப் இன்சேஷியபிள் லஸ்ட். போரும் ஆகாது. லஸ்ட்னா என்னது? ஏதோ ஒரு ஆசை இருக்கு, ஒரு பெண் ஆசைன்னு வைக்கலாம். சரி, ஒரு ஹாய் ஹலோ சொல்லலாம், அதோட நிறுத்திடலாம் அப்படின்னு ஒரு நாளைக்கு ஹாய் ஹலோ சொல்லுவோம். அடுத்த நாளைக்கு இன்னும் ஆசை இன்னும் பெருகும். ஹாய் ஹலோ சொன்னா போறது, இன்னும் கொஞ்சம் நெருங்கி பழகலாம் சொல்லி என்ன வரும்? டைம் வில் கம், இந்த கேர்ள் வில் சே சாரி, முடியாது, ஏதோ இதில் முடியாது வந்துடும், கோவம் வந்துடும். அப்ப பொறுமை இருக்காது. சரி, அவதான் வேண்டாம் சொல்லிட்டாலே, நம்ம திரும்பி போயிடலாம் அப்படின்னு பண்ண மாட்டான். இல்லையே, நான் எதிர்பார்த்துன்னு வந்திருக்கேன். இப்ப எதிர்பார்ப்ப நிறைவேற்றலைன்னா என்ன வரும்? அது கோவமா மாறிடும். அதெல்லாம் ஸ்லோகத்துல இருக்கு, நம்ம அதையும் படிக்கலாம். நம்மளோட என்ன எனக்கு நம்பர் தான் தெரியல, அதெல்லாம் இருக்கு. காமம் குரோதத்துல கொண்டு போய் விடும் அப்படின்னு. அப்ப அது என்னது? ரொம்ப ஜாஸ்தி லஸ்ட். அதான் ஒரு ஆசைங்கிறது வேற, லஸ்ட்ங்கிறது ரொம்ப இது ஆசை, இன்சேஷியபிள். அது பினிஷே ஆயிடுத்து. ஏதோ இப்ப நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு ஒரு இன்னையோட லாஸ்ட், நான் இனிமே நான்வெஜ்ஜே சாப்பிட மாட்டேன் அப்படிம்பாங்க. அந்த நாக்கு டேஸ்ட் மாத்திரம் இழுத்துட்டே இருக்கும். திரும்பி அடுத்த சண்டே வரும். சரி, சண்டே சாப்பிடலாம்னா இந்த சண்டேயோட லாஸ்ட். அடுத்த சண்டே வந்தா கேட்கறது, இன்னைக்கு ஏதோ ஒரு சம்திங் இருக்கும், யாரோட பர்த்டே இருக்கும், மேரேஜ் ஆனிவர்சரி இருக்கும், இன்னைக்கு மாத்திரம் ப்ளீஸ் லாஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு சாப்பிடுவாங்க. ஸோ இது இன்சேஷியபிள். யூ வில் நெவர் ஃபீல் இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் போரும், முற்றுப்புள்ளின்னு வரவே வராது. அதுதான் அதோட பியூட்டி, அந்த மாயோட பியூட்டி அதுதான். ஸோ டேக்கிங் ஷெல்டர் ஆஃப் இந்த மாதிரி இன்சேஷியபிள் லஸ் அண்ட் அப்சார்ப்ட் இன் த கன்சீட் ஆஃப் ப்ரைட், பெருமை, அண்ட் ஃபால்ஸ் பிரஸ்டீஜ். நான் இன்னும் பண்ணிக்க மாட்டோம். ஹரே கிருஷ்ணா. யாரோ பாமினி மாதாஜி மீட் பண்றேன். அப்புறம் இந்த ஃபால்ஸ் பிரஸ்டீஜ் ஒன்னும் இருக்காது. ஏதோ ஒரு சின்ன சுண்டைக்காய் பண்ணிருப்போம், ஏதோ நான் தெரியுமா, நான் அது தெரியும், எனக்கு இது தெரியும் பெருமை அடிச்சுக்கிறது. அதெல்லாம் ஃபால்ஸ் பிரஸ்டீஜ், டெமானிக், அசுரத்தனமான இந்த மாதிரி குவாலிட்டிஸ். தட்ஸ் இல்யூஷன். அதனால மயக்கப்பட்டு ஆர் ஆல்வேஸ் வாண்ட் டு அன்கிளீன் ஒர்க் அட்ராக்டட் பை த இம்பர்மனன்ட். எல்லாமே இம்பர்மனன்ட், ஒன்னும் பர்மனன்ட் கிடையாது. இதெல்லாம் நம்ம இன்டாக்சிகேஷன், இல்லிசிட் ரிலேஷன் நல்லா இருக்கும், பாக்கிறதுக்கு நல்லா இருக்கும் ஸ்டார்டிங்ல எல்லாம். அப்புறம் எங்க கொண்டு போய் விடும் அது. அதே போல கேம்பிளிங், முதல்ல ஜெயிப்பாங்க, 2 டைம் ஜெயிப்பான், 3 டைம், அப்படியே மயங்கி ஆஹா இங்க எப்ப பணம் போட்டாலும் எனக்கு டபுளா ட்ரிபிளா கிடைக்கிறது அப்படின்னு. அப்புறம் வரும் 4-5 கத்துக்கு அப்புறம். அப்போ விட தோணாது. ஏன்னா முதல்ல ஜெயிச்சு கண்டு போயிட்டானே, அப்ப அவன் ஜெயிப்பான். இல்ல சரி, இந்த டைம் தோத்தேன், அடுத்த டைம் ஜெயிப்பேன்னு சொல்லிட்டு விளையாடிட்டே இருப்பான். 10 டைம் 15 டைம் தோத்தாலும் புத்தி அங்க போகும். ஜெயிப்பேன். அப்புறம் ஒரு வைராகியத்தோடு பண்ணிட்டே இருப்பான். ஸோ கேம்பிளிங் ஆல்சோ அழிவதான் நோக்கி போகும். மீட் ஈட்டிங் ஆல்சோ சேம் திங். என்னது, இன்னும் நாக்கு கேட்டுனே இருக்கும். இன்டாக்சிகேஷன் ஆல்சோ லைக் தட், இல்லிசிட் ஆல்சோ. ஸோ இது எல்லாமே என்னது, அசுரத்தன்மையுடையவர்கள், திருப்தி அடையாத காமத்திடம் தஞ்சம் அடைந்து கர்வம் மற்றும் பொய் கௌரவத்தின் கவர்ச்சியால் மூழ்கி மயக்கப்பட்டுள்ளனர். எப்போதும் தூய்மையற்ற விரதங்களில் ஈடுபடும் அவர்கள் நிரந்தரமற்ற பொருள்கள். இதெல்லாம் நிரந்தரமா இருக்க போறதா? இது நமக்கு நிரந்தரம், ஆன்மீகம் தான் நிரந்தரம். அதுல இருந்து நம்ம நிறைய வாட்டி சொல்லியிருக்கோம். இப்போ நம்ம இது பௌதிகத்தை நம்ம என்னெல்லாம் இப்போ இது என்னது இப்போ படிச்சுட்டோம், நல்லா என்ஜாய் பண்றோம் அப்படின்னா, திரும்பி அடுத்த ஜென்மம் எடுக்கும்போது திரும்பி ABCDல இருந்து ஆரம்பிக்கணும். வி கேன் நாட். நான் அப்ப சர்ஜனா இருந்தேன், ஐ வாஸ் அ பிக் லாயர். அப்ப நான் இந்த ஜென்மத்துல சின்ன வயசு 3 இயர்ஸ் 5 இயர்ஸ் எனக்கு நல்லா லாஸ் எல்லாம் தெரியும். எனக்கு எல்லாம் கத்தி எல்லாம் கொடுங்க, கரெக்டா நான் டிசெக்ட் எல்லாம் பண்ணிடுறேன். எல்லாம் முடியாது. ஏஃபார் ஆரம்பிக்கிறோம். ஆன்மீகத்துல அப்படி கிடையாது. ஆன்மீகத்துல எப்படி, நம்ம எவ்வளவு படிச்சிருக்கோமோ, இறந்து போயிட்டோம், ஃபுல்லா படிச்சு முடிக்கல, அது கூட 70, 80, 90 இயர்ஸ் ஆயிடுத்து இறந்து போயிடும். உடல் தானே, எனது பாடி இழந்து விடுறோம். திரும்பி ஒரு குழந்தை பருவத்து இதுல வருவோம், ஃபார்ம்ல எடுத்துன்னு வருவோம். ஆனா என்ன இருக்கும், ஞானம் இருக்கும். இந்த ஆன்மீகத்தோட ஞானம், இதெல்லாம் 6வது 6th சாப்டர்ல படிப்போம் நம்ம திரும்பி. அப்ப அதுல இருந்து தொடருவோம். இப்ப இந்த ஜென்மத்துல 70% முடிச்சுட்டோம். இன்னொரு அங்க பகவானுடைய உலகத்தை பொறுத்துக்கு 100% வரணும், அப்படி வச்சுக்கலாம். 70% முடிச்சிட்டோம். அப்புறம் எனக்கு பாக்கி 30% திரும்பி ஒரு உடலை எடுக்கணும். உடலை எடுத்து திரும்பி ஒரு நல்ல வீட்டுல பிறந்து ஆன்மீகத்துல சின்ன குழந்தைகள்ல இருந்தே, அதனால நிறைய குழந்தைகள்லாம் சின்ன வயசுல படிக்கும்போது நினைச்சுக்கணும், போன ஜென்மத்தை நல்ல ஒரு ஆன்மீகத்துல இருந்திருக்காங்க, அவங்க 80% 90% பண்ணிருக்காங்க. இன்னொரு 10% பண்ணி திரும்பி பகவான் மனித உடலே கொடுத்திருக்காங்க, மிருக உடல்லாம் கொடுக்கல, நல்ல வீட்லயும் பிறந்திருக்காங்க. அதனாலதான் சின்ன வயசுல அவங்க படிக்கிறாங்க. நம்ம இதெல்லாம் கூட யூடியூப்ல எல்லாம் இப்ப நிறைய பாக்குறோம். சின்ன குழந்தைலாம் மழலை, ஆனா அழகா ஹரே கிருஷ்ணா சொல்றது, நல்லமோ சொல்றது, அப்படியே எப்படிதானோ இந்த மாதிரி ரொம்ப அதிசயம். அப்ப இந்த
ஜன்மம் சொல்றோம் இல்லையா, இதெல்லாம் வந்து ஃபேக்ட். சோ ஆனா இந்த மாதிரி ரிலேஷன்ஸ் இந்த மாதிரி எல்லாம் இருந்ததுன்னா என்னது, அதெல்லாம் திருப்தி அடையாத காமத்திடம் தஞ்சமடைந்து கர்வம் மற்றும் பொய் கௌரவத்தின் கவர்ச்சியில் மூழ்கி மயக்கப்பட்டுள்ளனர். எப்பொழுதும் தூய்மையற்ற விரதங்களில் ஈடுபடும். அந்த மாதிரி இருக்கும். விரதம்லாம் இருக்கு, யாரு சொன்னா, எவனோ சொன்னா, ஆனா எனக்கு நான் அது இருக்க போறேன், விரதம் இருக்க போறேன், அது பண்ணுவேன், நெய் தீபம் ஏற்றுவேன், எலுமிச்சம்பழம் தீபம் ஏற்றுவேன், என்னவோ யாரோ சொல்லியிருப்பாங்க. ஸ்கிரிப்சர் எந்த ஸ்கிரிப்சர்ல சொல்லியிருக்கா அதெல்லாம் தெரியாது. அவன் சொன்னா அவள் சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பண்ணுவோம். பண்ண முடியும் போதெல்லாம் பண்ணலாம். பட் அதுல எல்லாம் ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணிட்டு, அதனால நான் வந்து மாலை ஜபம் பண்ணல, அதனால நான் வந்து கோயிலுக்கு போல, கிருஷ்ணரை வழிபாடு பண்ணல, காலையில எந்திக்க முடியல, ராத்திரி எல்லாம் இதான் பண்ணிட்டு இருந்தேன். அப்ப காலையில 4 மணிக்கு எந்திக்க முடியாது, மங்களார்த்தி பார்க்க முடியாது, எது இம்பார்ட்டன்ட் அதை மிஸ் பண்ணிடும். நம்ம வேண்டாததுக்குள்ள ரொம்ப நம்ம இன்னும் எல்லாருக்கும் 24 மணிக்கு தான் இருக்கு, 24 hours எவ்ரிபடி ஹாஸ் ஒன்லி தட். சில பேரால எப்படி இவ்வளவு இன்வால்வ்டா வந்து கிருஷ்ண பக்தி எல்லாம் இருக்காங்கன்னாக்கா, அவங்க அது இம்பார்ட்டன்ட், they know what is to be done, what is not to be done, அது புரிஞ்சுக்கணும். அப்புறம் எப்பொழுதும் தூய்மையற்றவங்க எல்லாம் எப்படி இருப்பாங்க, தூய்மையற்ற விரதங்களில் ஈடுபடும் அவர்கள் நிரந்தரமற்ற பொருள்களால் கவரப்படுகிறார்கள். இதுதான் இப்ப நம்ம வந்து இப்போ அந்த கோயிலுக்கு போனா எனக்கு மார்க் பண்ணணும், நிறைய மார்க் பண்ணணும், அப்படியா அந்த ஒரு கோயில் இருக்கு, அங்க ஒரு மரத்துக்குள்ள ஏதோ ஒரு அந்த கோயில் டெய்லி நெய் வழக்கேத்து ரிசல்ட்டுக்குள்ள பாரு, 2 weeks அங்க பண்ண எனக்கு ரிசல்ட் வந்து நல்ல ரிசல்ட் வரும், வந்துடும் ரிசல்ட். பட் இஸ் இட் பெர்மனன்ட்? இல்லை. அதுக்கப்புறம் திரும்பி காலேஜ் அட்மிஷன், அப்புறம் வேலை, திரும்பி அங்கேயே பாஸ் ஆகணும், அப்புறம் வேலைக்கு அப்ளை பண்ணணும், நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல பதவி கிடைக்கணும், நல்ல சம்பளம் கிடைக்கணும், நல்ல கல்யாணம் பண்ணிக்கணும், நல்ல வீடு வாங்கணும், இப்படியே ஆசைகள் வளர்ந்து வளர்ந்து இதெல்லாமே டெம்பரரி தான். அதெல்லாம் பெர்மனண்டா நம்ம வந்து நன்னா இருக்க போறோமா, அதெல்லாம் பண்ணி இல்லை. ஸோ இதெல்லாமே நிரந்தரமற்ற பொருள்களால் கவரப்படுகிறோம். இப்ப அந்த மாதிரி விரதங்கள்லாம் நம்ம பண்ணிட்டு வேஸ்டிங் அவர் டைம். ஓகே, அசுரத்தனத்துல இதெல்லாமும் இன்க்ளூடட். என்னது, அட்ராக்டட் பை இம்பர்மனன்ஸ். அப்ப நம்மளே அனாலிசிஸ் பண்ணுவோம், நம்ம எதுல எல்லாம் இம்பர்மனன்ட்ல நம்ம அட்ராக்டடா இருக்கும், நம்மளே பார்த்துக்கலாம். பண்ணக்கூடாதுன்னு கிடையாது, நம்மளால முடிஞ்சதுன்னா பண்ணணும். ஆனா அதுக்கு வேண்டி நான் பெர்மனன்ட் எது பகவானை பண்றது என்னெல்லாம் இருக்கும் அதை நான் விட்டு விட்டு இதை பண்ணேன்னா இட் இஸ் வேஸ்ட் ஆஃப் டைம். அதுதான் பகவான் சொல்றாரு. சோ நிலையற்ற தன்மையால் ஈர்க்கப்படுகிறார்கள். அப்புறம் இருந்து இன்சேஷியபிள் லஸ்ட், தீராத ஆசை, காமம், இல்யூஷன், மாயையில சிக்கின்னு இருக்காங்க. அப்சார்ப்ட் இன் கன்சீட் ஆஃப் ப்ரைட் அண்ட் ஃபால்ஸ் பிரஸ்டீஜ், பெருமை மற்றும் தவறான கௌரவத்தால் உறிஞ்சப்படுகிறார்கள். அப்சார்ப்ட்னா உறிஞ்சப்படுகிறார்கள். யார் படிக்கணும் அடுத்தது? சுதந்திரா தேவி மாதாஜியா? ஆமா மாதாஜி, நான் தான் படிக்கணும் மாதாஜி. சிந்தாமபரிமேயாம் ச பிரளயாந்தம் உபாஸ்ரிதாஹ காமோபபோக பரமா ஏதாவத் இதி நிஷ்சிதாஹ ஆஷாபாஷ சதைர்பத்தா காமக்ரோத பராயணாஹ இஹந்தே காம போகார்த்தம் ஏனார்த்த சஞ்சயான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்புறம் இதுல என்ன சொல்றாரு, அவளோட என்னெல்லாம் குவாலிட்டிஸ் இருக்குன்னு. They believe that to gratify the senses is prime necessity of human civilization. என் காதால கேட்கறதுக்கு ஆனந்தமா இருக்கு ஒரு ஏதோ பிலிம் சாங், அப்படியே லிங்கரிங். எனக்கு அது ராஜா என்னெல்லாமோ பேருக்கு தெரியல, இப்ப எனக்கு வரமாட்டேங்குது, வாட்டவர் நம்ம பேர்லாம் சொல்லி எடுக்க வேண்டாம். அதுதான் எனக்கு அட்ராக்டிவா இருக்கு. அப்ப அந்த பாட்டே தான் ஹம் பண்ணிருக்கேன், அதே தான் எனக்கு கேட்கணும். அப்ப காதால கெட்டு போறான் அப்படின்னா, கெட்டு போறதுன்னா என்னது, attracted towards all these impermanent things. He's gratifying his senses which he feels, அதுதான் பிரைம். ஏன் அழகா பஜன் பாட்டு அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் வராது. அப்புறம் கண்ணால பகவானோட அர்ச்சனை விக்கிரகத்தை பார்க்கலாம், அது இல்ல. ஒரு பிலிம் பார்க்கணும், சீரியல் பார்க்கணும், இதெல்லாம் ஒரு அட்ராக்ஷன் இருக்கும். கண்ணால, காதால, மூக்கால, அப்புறம் என்னதெல்லாம் இருக்கு, தொடுப்புலன், வாய், இது எல்லாமே, கால், கைகள், இது எல்லாமே சென்ஸ் ஆர்கனை வச்சு அவன் வந்து என்ன பண்றான். They believe that to gratify the senses is the prime necessity. என்னுடைய ஆசையை நான் நிறைவேற்றணும், அதுதான் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நினைக்கிறான். prime necessity of human civilization. Thus until the end of life their anxiety is immeasurable. அது வாங்கணும், இது வாங்கணும், அது ஒரு வீடு வாங்கியாச்சு 10 வருஷம் அப்புறம், இன்னும் 15 வருஷம் அப்புறம் இதை விட பெரிய வீடு வாங்கணும். அப்புறம் என்னது, இன்னும் ஏதோ பேங்க் பேலன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணணும், அப்புறம் வேற என்ன வாங்கணும், கார் வாங்கணும். அந்த கார்லயும் வந்து நல்ல ஒரு பேட்டரி ஆப்ரேட்டட் கார்ல BMW. ஏதோ ஆசையெல்லாம் நிறுத்தவே முடியாது. அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அங்க ஒரு ஏதோ இது என்னது ஹாலிடே ஹோம்ல வாங்கியிருக்காங்க. நம்மளுக்கு தான் we can also afford, so why can't we நம்மளும் அது மாதிரி ஒரு வாங்கலாம். அதெல்லாம் பேணி காக்கிறதுக்கு எவ்வளவு காசு போகும், சும்மா unnecessarily we'll be wasting our time and energy, money. தெரியாம நம்ம காம்படிஷன் வந்துடும், அதுல எல்லாம் காம்படிஷன் பண்ணி நம்ம அனாவசியமா அதெல்லாம்
immeasurable. So until the end of their life, the anxiety, அது வாங்கணும் இது வாங்கணும் இது அடையணும் அது அடையணும் அதுலயே போயிட்டு இருக்கும். இந்த ஆங்ஸைட்டி என்னது இதே அளவே கிடையாது, immeasurable. Bound by a network of hundreds of thousands of desires. இந்த மாதிரி இவ்வளவோ ஆசைகள், அதையும் அதையும் ஆசைப்படணும் இதையும் ஆசைப்படணும் இதையும் அடையணும் அது அடையணும் அந்த மாதிரி இருந்து அவங்க என்ன பண்றாங்க, and absorbed in lust and anger. ஆங்கர்னா என்ன அர்த்தம், கிடைக்கலன்னா கோவம் வந்துடும். ஆசை இருக்கு, அந்த ஆசை கிடைக்கலன்னு புடவை பார்த்து வச்சுட்டு வந்திருக்கேன் சொல்லிட்டு வந்திருக்கேன், அவன் பாவம் அந்த கடைக்காரன் நினைவில்லாம வேற ஒருத்தர் வரணும்னு கொடுத்துட்டேன். அடுத்த நாள் இவன் வந்து எல்லாம் பைசா எல்லாம் ரெடியா போயிட்டேன், அந்த புடவை கட்டேன் எங்க போ காணுமே, எனக்கு ஐயோ சாரி மாமி சுவாமி சாரி கொடுத்துட்டேன், யாரோ வந்தாங்க, நான் சொன்னேன் இல்லையா நீ ஏன் கொடுத்துட்டேன், எனக்கு அவ்வளவு ஆசை இருந்ததுன்னு சொல்லிட்டு கோவம். ஏதோ ஒரு ஆசைப்படுவோம், அது கிடைக்கலைன்னா கோவத்துக்கு தான் விடும். அதெல்லாம் பகவத்கீதா சொல்லியிருக்கு. சோ bound by a network of hundreds of thousands of desires and absorbed in lust and anger. கோவத்துல கொண்டு போய் விடுவாங்க. they secure. அப்ப அதை என்ன பண்றாங்க, இந்த மாதிரி எல்லாம் பொருள் வாங்கணும்னா சும்மா உட்கார்ந்தா வருமா, நம்ம பணம் சம்பாதிக்கிறோம். they secure money by illegal means for sense gratification. வந்து 9 to 5 ஜாப்ல போச்சுன்னா ஏதோ ஒரு அமௌண்ட் கிடைக்கும், இல்லையே எனக்கு அது வாங்கணுமே பெரிய ஒரு இதனும் பியாண்ட் அவர் ரீச், அதெல்லாம் ஆசைப்பட்டுருவோம். அப்ப என்ன பண்ணோம், கிம்பளம் ஓவர் டைம், வீட்டுக்கு டைம் கொடுக்காம அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா டைம் எல்லாம் இதுக்கு கொடுத்து வேலைக்கு கொடுத்து யாரோ எவனோ பிசினஸ் பண்றான், அவனுக்கு நம்ம உழைச்சு அவன் நல்லா பிசினஸ் பண்ணிட்டு போவான், அவன் நமக்கு தீனி போடுவானே, எக்ஸ்ட்ரா இன்கம் கொடுப்போம் ஓவர் டைம். அதுக்கெல்லாம் ஆசைப்பட்டு நம்ம வந்து இதான் கழுத மாதிரி கொடுத்துருக்காரு இப்ப பிரபுபாத். ஆசுரபாவம் இதெல்லாம் தான் நம்ம வந்து கழுதைக்கு வந்து ஒரு புல்கட்டு கிடைக்கிறதுன்னு சொல்லிட்டு அது அவ்வளவு லோடு எடுத்துன்னு போகுமா, அந்த மாதிரிதான் நம்ம உழைக்கிறோம். சாப்பிட நேரம் இல்ல, தூங்க நேரம் இல்ல, ஏன்னா நான் உழைக்கணும், எனக்கு காசு வேணும்னா அதை ஐ ஹேவ் டு அச்சீவ் சம்திங் பிக் அப்படின்னு நினைச்சு நான் வந்து உழைக்கிறேன். இது எல்லாமே என்னது, then he goes for illegal means of sense gratification. சோ மனித நாகரிகத்தின் முக்கிய தேவை எனது புலன்களை திருப்தி செய்வதே என்று அவர்கள் நம்புகின்றனர். இவ்வாறாக வாழ்வின் இறுதி வரையுள்ள அவரோட என்னைக்கு லாஸ்ட் டே யாருக்கு தெரியும், நமக்கே என்ன தெரியும், இப்ப நானே பேசினே இருக்கேன் பண்ணிட்டு ஒரு இப்படி பண்ணா விழுந்துடுவேன், நமக்கே இப்போ லாஸ்ட் டைம் என்ன வருதுன்னே தெரியாது. அப்போ ஆனா என்ன பண்ணுவோம், அது வரைக்கும் பாடுபடுவோம், எது இறுதி வருதுன்னு தெரியாமே அவன் வந்து அந்த வாழ்க்கையிலேயே வாழ்ந்துட்டு இருப்பான். இவ்வாறு வாழ்வின் இறுதி வரை உள்ள அவர்களது கவலைகள் அளக்க முடியாதவை. ஆசைகள் என்னும் நூற்றுக்கணக்கான கயிறுகளால் பந்தப்பட்டு காமத்திலும் கோபத்திலும் மூழ்கி அவர்கள் புலனுகர்ச்சிக்காக அநியாயமான வரணும் இல்லையா, அநியாயமான வழிகளில் செல்வத்தை சேகரிக்கின்றன. நியாயம் இல்லாத வகையில அவங்க வந்து பொருள் ஈட்டுறாங்க. ஜெயஸ்ரீ மாதாஜி வந்திருக்காங்களா, இப்பதான் பாக்குறேன். ஜெயஸ்ரீ கண்ண மாதாஜி ஹரே கிருஷ்ணா இருக்காங்க, சாட்ல போட்டிருக்காங்க, நான் படிக்கவே சொல்லல. ஸ்டார்டிங்ல வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் மாதாஜி. ஸ்டார்டிங்ல வந்து அதான் சாட்ல மெசேஜ் பண்ணிருக்காங்க, ஸ்டார்டிங்ல வந்திருப்பாங்க, அப்புறம் போயிருப்பாங்களா இருக்கும். இப்ப காணல, ஏன்னா எனக்கு இந்த ஸ்கிரீன் தெரியாது, உங்க ஸ்கிரீன் தெரியாது, நான் இந்த பிபிடி தான் போட்டிருக்கேன். அப்புறம் நடுநடுல ஓபன் பண்ணி பாப்பேன் யாரு இருக்கீங்க, நெக்ஸ்ட் யாரு படிக்கும்போது பாப்பேன். ஓகே, நெக்ஸ்ட் யார் படிக்கணும் மாதாஜி? நான் மாதாஜி. படிங்க. இதம் அத்யமயா லப்தம் இமம் பிராப்சயே மனோரதம் இதம் அஸ்தீதம் அபி மே பவிஷ்யதி புனர்த்தனம் அசௌ மயா ஹதः சத்ரு ஹனிஷ்யே சாபராணபி ஈஸ்வரோ அஹம் போகி சித்தோ அஹம் பலவான் சுகி ஆத்யோ அபிஜனவான் அஸ்மி யோகன்யோ அஸ்தி சத்ரு சோமயா யக்ஷ்யே தாஸ்யாமி மோதிஷ்ய இதி அஞ்ஞான விமோகிதா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இங்க ஒரு லைன் அங்க கீழே போட்டுட்டேன் பை மிஸ்டேக். ஓகே, இதுல என்ன சொல்றாங்க, நான் நிறைய சொல்றாங்க 13ல இருந்து 15 வரைக்கும். டெமானிக் வந்து முடிவே வர்றது இல்ல, நிறைய இருக்கு. டெமானிக் பர்சன் திங்ஸ் சோ மச் வெல் டு ஐ ஹேவ் டுடே, என்கிட்ட இவ்வளவு பணம் இருக்கு, இவ்வளவு செல்வம் இருக்கு, ஆஹாஹா, அண்ட் ஐ வில் கெயின் மோர், இன்னும் நான் நல்லா உழைப்பேன், என்கிட்ட நல்ல பலம் இருக்கு, நல்ல ஒரு யூத், ஆனா யங்கா தானே இருக்கேன், என்ன இவ்வளவு வருஷம் நான் வந்து நல்லா உழைக்கலாம், ஸோ ஐ வில் கெயின் மோர் அக்கார்டிங் டு மை ஸ்கீம்ஸ். இல்ல இப்ப 10 year ஸ்கீம், 15 year ஸ்கீம், 20 year ஸ்கீம்ல எல்லாம் அவன் வந்து பணத்தை போட்டு இன்னும் நம்ம பெர்மனண்டா இருக்கிறப்பல யங்ஸ்டர்ஸ் கூட போறாங்க இப்பெல்லாம். ஏன் ஒரு ரோடு இப்படி கிராஸ் பண்றவங்க இறந்து போறாங்க, பின்னாடில இருந்து அடிக்கணும். நம்ம தான் கேர்ஃபுல்லா இருந்தாலும் பின்னாடி இவன் முட்டாள் இவன் குடிச்சுடிப்பான். அந்த மாதிரி தானே கேஸ் நிறைய நடக்கிறது. குடிச்சுட்டு இடிச்சுட்டேன் அப்புறம் ஓடி போயிடுறான், பணத்தை கொடுத்துட்டு என்னெல்லாமோ நடக்கிறது. அப்ப நம்ம ஆனா என்னது, நம்ம அதுல மறக்காம இதெல்லாம் தெரியாம நம்ம என்ன பண்றோம், பெரிய பெரிய ஸ்கீம். நம்மனா என்னது, முட்டாள்கள் தான் சொல்றேன், நம்ம நீங்க நாங்கெல்லாம் இல்ல, நம்மளா அறிவாளிகள் தான். அந்த முட்டாள்கள் என்ன பண்றாங்க,
நிறைய ஸ்கீம் எல்லாம் ஐ வில் கெயின் மோர் அக்கார்டிங் டு மை ஸ்கீம். சோ மச் இஸ் மைண்ட் நவ் அண்ட் இட் வில் இன்க்ரீஸ் இன் த ஃபியூச்சர். இன்னும் நிறைய இன்க்ரீஸ் ஆகும். நான் நிறைய பெரிய வெல்தி ஆடுவேன். மோர் அண்ட் மோர். ஹீ இஸ் மை எனிமி. அப்புறம் என்ன நினைக்கிறான், யாரையோ வந்து பார்த்து இவன் என் எதிரிதான். ஐ ஹவ் டு கில் him or I will kill him. I have killed him. எதிரி எல்லாம் ஒழிச்சுடுவேன். என் பாதையை வந்து கிளீனா வச்சுக்க போறேன் நான் இப்போ. அண்ட் மை அதர் எனிமி வில் ஆல்சோ பி கில்ட். நான் தான் சூப்பர் கிங். நான் தான் வந்து இந்த உலகத்தை ஆள போறேன். என் பக்கத்துல இந்த செடியெல்லாம், அந்த வீட்ஸ் எல்லாம் இப்ப நம்ம நல்ல செடியெல்லாம் வளர்க்கும் போது என்ன பண்றோம்னா வீட்ஸ் எல்லாம் கட் பண்ணிடுவோம். ஏன்னா அது வந்து அது டேக்ஸ் அவே த நியூட்ரிஷன். நல்ல செடி வளர்றதுக்குள்ள நியூட்ரிஷன் அது கொடுக்காது. அப்ப நம்ம என்ன பண்றோம், we cut it because it's of no use. அப்போ நல்ல செடி நல்லா வளரணும்னா வீடு கட் பண்ணணும். வீடுனா நாட் வீடு, முச்செடி, வேண்டாத செடிகள். சோ அப்ப நம்ம வாழ்க்கையில என்ன நினைக்கிறான் முட்டாள்கள்லாம், என் பாதையும் கிளீன், ஐ எம் த ஒன்லி நைஸ் பர்சன், நான் தான் நல்லா வாழணும், பக்கத்துல உள்ள எனிமகளை எல்லாம் கில் பண்ணிடுறேன், யாரும் எதிர்கொண்டாலும் எனக்கு அவெல்லாம் வேண்டாம். அது மாதிரி I want to keep myself very happy. அந்த மாதிரி and my other enemy will also be killed. I am the lord of everything. நான் தான் எல்லாத்தையும் அனுபவிக்கிறேன். I am the enjoyer. I am perfect. நான் வந்து முட்டாள். அதெல்லாம் ஸ்கிரிப்சரல் ஸ்டடிஸ் வந்தாதான் தெரியும், அச்சச்சோ நமக்குலாம் ஒண்ணுமே கிடையாது, நம்மளாம் ஓனரும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, எல்லாம் ஒரு பவர்ஃபுல், அவர் தான் ஆட்டி படைக்கிற, இப்படி பப்பெட் மாதிரி ஆட்டுறாரு நம்மள. அதெல்லாம் நம்ம இங்க வந்தாதான் தெரியும். அது இல்லாதக்கு இருக்கிற வரைக்கும் ப்ரைடு தான் இருக்கும். நான் படிச்சிருக்கேன், நான் இவ்வளவு மார்க் வாங்கினேன், என்னுடைய பலத்தால நான் வந்து இவ்வளவு சம்பாதிக்கிறேன் அப்படி இப்படின்னு எல்லாம் இருக்கும். நடுவுல கோவிட் வந்தோடனே எல்லாருக்கும் ஒரு மாதிரி எல்லாரும் தவிடுபடி ஆயிடுது. என்னதான் இருந்தாலும் என்னது கம்பெனியை க்ளோஸ் டவுன் ஆகிற மாதிரி ஆயிடுது. பெரிய பெரிய டாப் பொசிஷன் இருக்கிறவங்களோட ஜாப் தான் ஃபர்ஸ்ட் போச்சு. சின்னவங்களோட எல்லாம் மேனேஜ் பண்ணிட்டாங்க. ஏன்னா அவளோட ஒரு ஆளை எடுத்துட்டேன்னா 15 பேருக்கு சம்பளம் கொடுக்கலாம். சோ அவனை ஃபர்ஸ்ட் ஒழிக்க சொல்லிடுறேன், நீ போப்பா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர், மெனி பீப்புள் லாஸ் ஜாப்ஸ் தட் டைம். சோ அப்பதான் அவளுக்கு நிறைய பேருக்கு தெரிய வந்துடுச்சு, இதெல்லாம் நம்ம சக்தியால எல்லாம் நம்ம ஒன்றும் பண்றது இல்லை, ஏதோ ஒரு சூப்பர் நேச்சுரல் பவர் இருக்கு. So I am the richest man surrounded by aristocratic relatives. நல்ல பெரிய ரிச் ஆயிட்டோம்னு என்னது, ஏழைகள் எல்லாம் எங்க கூப்பிட போறோம், ரிலேஷன்ஸ்லயே இருப்பா, ஐயோ அவங்க எல்லாம் அன்னக்காவடிகள், அவளெல்லாம் கூப்பிட போறது இல்ல, நம்ம ஸ்டேட்டஸ்ல இருக்கிறவங்களதான் நான் கூப்பிடுவேன். ஏதோ சம்திங் கல்யாணம் ஏதா இருக்கும் இல்ல கூப்பிடணும்னா அவளை தான் கூப்பிடுவேன், ஏழைகளை கூப்பிட மாட்டேன். So I am surrounded by aristocratic relatives. There is none so powerful and happy as I am. நான் தான் ரொம்ப சந்தோஷமா ரொம்ப பவர்ஃபுல். I shall perform sacrifices. என்னது யாகம் யஜ்ஞம் நான் பண்ணுவேன். I shall give some charity also. வேணாமா, சரி என்ன எவ்வளவு வேணும் சொல்லு, என்னோட பர்த்டே எனக்கு எவ்வளவு கொடுக்குறேன். And thus I shall rejoice. கொடுத்தும் என்னது என் பேர்லாம் வருமே, நல்லா கொட்டை எழுத்துல போடுவலையா, பேனர் எல்லாம் போடுவலையா, இன்னைக்கு நான் தான் இந்த பூஜை எல்லாம் நான் தான் பண்றேன், என் வகையா நடக்கிறது, ஹோல் டே I am doing அன்னதானம், என்னோட எல்லாம் பூஜை என் வகையா, நல்லா கொட்டை எழுத்துல எழுதணும், நீ பேனர் அடிக்கணும், அதெல்லாம் சின்னதா இருந்ததுன்னா அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன். இந்த மாதிரி எல்லாம் வந்து என்னது ரஜோகுணத்துக்கு அந்த மாதிரி கிரியேட் பண்ண அவன் இந்த மாதிரி. in this way such persons are deluded by ignorance. ஆக்சுவலி யாரு, who is the Lord? இந்த மண்ணுல நம்ம வந்து ஒரு வீடு கட்டுறோம்னாலும் அந்த மண்ணே பகவான் கொடுத்தது தானே. அவர் இந்த யூனிவர்ஸே படைக்க முடியலன்னா நம்ம இங்க இருந்து காத்துலையா வீடு கட்டுறது, செங்கல் மண்ணு இடம் அதெல்லாமே நம்ம ஒரு யூஸ் பண்றோம்னா இட் இஸ் ஆல். இதெல்லாம் வரும் உங்களுக்கு அடுத்த லெவல் 3ல போகும்போது ஈஷோபனிஷத் வரும்போது வரும். ரியல் யூ வில் அண்டர்ஸ்டாண்ட். ஓஹோ இப்படி எல்லாம் இப்ப புரிஞ்சுக்கிறோம். அது படிக்கும்போது இன்னும் நல்லா நமக்கு உள்ள போயிடும். அது ஓ கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு வரும். இப்போ கேட்கறது நல்லா இருக்கு, ஆனா திரும்பி பண்றதையே பண்ணிட்டு இருக்கோம். ஈஷோபனிஷத்லாம் படிச்சுட்டோம்னா நம்ம பண்றதையே நிறுத்திடுவோம். ஓ இதுதான் ஃபேக்ட் அப்படின்னு. சோ இது என்னது தமிழில் படிச்சுடலாம். அசுரத்தன்மையுடையவன் எண்ணுகின்றான், இன்று என்னிடம் இவ்வளவு சொத்து உள்ளது, எனது திட்டங்களின்படி நான் நிறைய லாபம் அடைய போகிறேன், தற்போது இவ்வளவு என்னுடையதாக இருக்கின்றது, எதிர்காலத்தில் இது மேன்மேலும் பெருகும், அவன் என்னுடைய எதிரி, அவனை நான் கொன்று விட்டேன், என்னுடைய மற்ற எதிரிகளையும் கொல்லப்படுவர், நானே எல்லாவற்றின் இறைவன், நானே அனுபவிப்பாளன், நானே பக்குவமானவனும் பலமுடையவனும் மகிழ்ச்சியானவனும் ஆவேன், செல்வாக்கு மிக்க உறவினர்களால் சூழப்பட்டு மிகப்பெரிய செல்வந்தன் நானே, என்னை போன்ற சக்தியுடையவனும் மகிழ்பவனும் வேறு யாரும் இல்லை, நான் யாகங்கள் செய்வேன், தானங்கள் கொடுப்பேன், இவ்வாறு இன்பமாக இருப்பேன், இவ்விதமாக இத்தகு மக்கள் அறியாமையினால் மயக்கப்பட்டுள்ளனர். அவ இதெல்லாம் என்ன தெரியல, லாஸ்ட் சென்டென்ஸ் தான் பியூட்டிஃபுல்லா இருக்கும். இந்த மாதிரி மக்கள் ஓகே இதெல்லாம் செய்யறது எல்லாம் கரெக்ட் தானே, என்னது அறியாமையில சிக்கின்னு இருக்காங்க. சோ அதுல எல்லாம் போச்சு. இப்போ நம்ம என்ன இப்ப லேட்டஸ்ட் நியூஸ் எல்லாம் என்ன பாக்குறோம், அம்பானி கல்யாணம் பாக்குறோம், அப்பப்பா ஒரு நெக்லஸ், என்ன ஒரு அவங்களுக்கு அதெல்லாம் ஒரு பெருமை. அதுக்குன்னு அவங்களாம் அசுரத்தனம் எல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா அது பிலீவ் இன் காட் ஆல்சோ. சேரிட்டி நிறைய கொடுக்குறாங்க, பேரு புகழ கொடுக்குறாங்களா அதெல்லாம் நமக்கு தெரியாது, அதை அனாலிசிஸ் பண்ணவும் வேண்டாம்.
நம்ம இதுல இருந்து நம்ம என்ன கருத்து எடுத்துக்கணும், நம்ம எவ்வளவு சிம்பிளா இருக்கணும். நம்மளாம் அம்பானி கிடையாது, நமக்கு ஏதோ ஹார்ட் அண்ட் மணி, நம்ம பிளாக் மணியும் கிடையாது, பெரிய ஃபேக்டரி ஓனரும் கிடையாது. ஏதோ போறோம் 9 to 5 ஜாபோட ஏதோ சம்பளம் கொடுக்குறாங்க, ஓகே. இல்ல நம்ம போல ஹஸ்பண்ட் தான் சம்பாதிக்கிறாங்கன்னா அவங்க காசு வாட் எவர், இல்ல ரிட்டையர்டா இருக்கும் போட்ட பைசா வச்சு நம்ம இன்ட்ரெஸ்ட் வாழ்ந்துட்டு இருக்கோம்னா அதுல வச்சு நம்ம வந்து நிம்மதியா வாழ்ந்து சிம்பிளா இருக்கிறது. இதெல்லாம் அசுரத்தனம் படைத்தவர்கள் இந்த மாதிரி நினைச்சு இந்த மாதிரி இருக்காங்க. நிறைய கொடுத்துருக்காங்க. ஓகே, ஃபர்தர் டிஸ்கிரிப்ஷன் ஆஃப் நிமோனிக், அவங்களோட மென்டாலிட்டி, அசுரத்தனம் பற்றிய மேலும் விளக்கம், மனநிலம் அவங்களோட எப்படின்னு. ஐ எம் த கண்ட்ரோலர், ஐ எம் த என்ஜாயர், இண்டிகேட்ஸ் ஃபால்ஸ் ஈகோ. நான் வருவேன் எங்க நம்ம நான் சொல்றோமா, நம்ம இந்த வீடு ஓடுறது என்னாலதான். ஒரு நாள் நான் இந்த வீட்டுல இல்லைன்னா என்ன தெரியுமா, நாரி போயிடும். நம்மளே எத்தனை டைம் சொல்லியிருப்போம், இனிமேல இருந்து அது சொல்ல வேண்டாம். நம்ம இல்லைன்னா இன்னும் நல்லா எல்லாம் பொறுப்போட நல்லாவே நடக்கும். ஒரு நாளைக்கு நம்ம வேணும்னே இப்ப மங்களூர் நம்ம கோயிலுக்கே போயிட்டு வரலாமே, 2 நாள், ஒரு நாள் போறதுக்கு ஒரு நாள் வரதுக்கு, ஒரு நாள் அங்க ஸ்டே 3 days ஐ எம் கோயிங் டு பி அவுட் ஆஃப் திஸ் ஹவுஸ், போயிட்டு வாங்க. 3 நாளைக்கு நல்லா எல்லாம் பொறுப்பா, பசங்களாம் இவ்வளவு பொறுப்பா இருப்பாங்களான்னு தோணும் நமக்கு. அவ்வளவு பொறுப்பா எல்லாம் அவங்க வேலையை பண்ணி என்னத்தையோ பண்ணி they will manage, nobody will die of hunger. அவன் அழகாவே மேனேஜ் பண்ண. ஆனா நம்ம தான் சும்மா பெருமை அடிச்சுக்கணும், நான் இருக்கேன்னு பொழைச்சு போறதா, இந்த வீடு இருக்கிறதே நான் இருக்கிறதுனாலதான். அதெல்லாம் நம்ம அந்த ப்ரைடே வேண்டாம். ஏன்னா எப்ப வேணா நம்ம போயிடுவோம், நம்ம என்னத்தை கொண்டு வந்திருக்கோம். சோ இண்டிகேட்ஸ் இதெல்லாம் ஃபால்ஸ் ஈகோ which connects spirits to matter. ஆவியை பொருளுடன் இணைத்து தவறான சுயநலத்தினால் நான் கட்டுப்படுத்துபவன் மற்றும் அனுபவிப்பவன் என்ற எண்ணம். ஓகே, அப்புறம் 2வது என்னது, ஐ எம் பெர்ஃபெக்ட். எங்கிட்ட எல்லாம் குற்றமே காட்ட முடியாது, குற்றமெல்லாம் உங்ககிட்ட தான். So I am perfect and powerful. Everything is being done by my potency. எல்லாம் என்னால முடியும், என்கிட்ட அவ்வளவு ஆற்றல் இருக்கு, திறமை இருக்கு. ஆனா பகவானே சொல்லிட்டார், உனக்கு திறமை கொடுத்தது என்னாலதான். அந்த திறமைங்கிற அந்த வேர்டு இருக்கு இல்லையா, அது நான் தான் கொடுத்திருக்கேன், அவரே சொல்லிட்டார். சோ அதுக்கும் நமக்கு வந்து பெருமை அடிச்சுக்க முடியாது. அப்புறம் everything will increase. நான் பரிபூர்ணமானவன் மற்றும் சக்தி வாய்ந்தவன், எல்லாம் என் ஆற்றலால் செய்யப்படுகிறது, எல்லாம் பெருகும், எல்லாம் என்னோட தயவால. நான் வந்து I will do everything. அந்த மாதிரி my enemies are defeated and I am happy. எல்லாம் என்னுடைய எதிரிகள் எல்லாம் என் முன்னாடி இருக்க முடியாது. I don't want anybody. I am very happy without them. என் எதிரிகள் தோற்கடிக்கப்பட்டனர், நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். என்ன கொடுத்திருக்காங்க, how demonic person thinks deluded by ignorance. இது மாதிரி நினைச்சுதான் அவங்க வந்து deluded, they get carried away with that false ego. இதெல்லாம். So I am the richest man surrounded by aristocratic relatives. There is none so powerful and happy as I am. நான் மிகப்பெரிய பணக்காரன், உயர்குல உறவினர்களால் சூழப்பட்டுள்ளேன், என்னை போன்ற சக்தி வாய்ந்தவரும் மகிழ்ச்சியானவரும் வேறு யாரும் இல்லை. அப்புறம் என்னது, he is my enemy and I have killed him and my other enemies will also be killed. நமக்கு யாருக்கு சத்ரு வேணும் இல்லையா, நமக்கு நெய்பர்ஸும் நல்லா இருக்கணும், எல்லாம் நல்லா இருக்கணும்னா வேண்டாத இவங்க நெய்பர்ஸா இருந்தா அவங்க சண்டை போட்டு எனக்கு வேண்டாம், அவங்க நம்ம அட்ஜஸ்டே பண்ண மாட்டோம். நான் பிடிச்சபடி அதுதான், அந்த மாதிரி நினைக்கிறவங்களும் இருக்காங்க நிறைய பேர். சோ அவன் என் எதிரி, நான் அவனை கொன்றேன் மற்றும் என் மற்ற எதிரிகள் கூட கொல்லப்படும். அப்புறம் என்ன நினைக்கிறான், ஐ எம் த லார்ட். இதெல்லாம் நினைக்கிறான், எவ்வளவு அசுரத்தனமா இருக்கு. ஐ எம் த லார்ட் ஆஃப் எவ்ரிதிங். லார்ட்னா இது, ஐ எம் த கண்ட்ரோலர், எவ்ரிதிங் இஸ் பிகாஸ் ஆஃப் மீ. ஐ எம் த என்ஜாயர், ஐ எம் பர்ஃபெக்ட், பவர்ஃபுல் அண்ட் ஹாப்பி. நான் தான் எல்லாவற்றிற்கும் இறைவன், நான் அனுபவிப்பவன், நான் சரியானவன், சக்தி வாய்ந்தவன் மற்றும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நான் சரியானவன், வேற எல்லாரும் தான் தப்பு பண்றாங்க, நான் இந்த ஒன்லி பர்ஃபெக்ட். கிருஷ்ணா இருக்காங்க, நிறைய பேர் அந்த மாதிரி இருக்காங்க. அதெல்லாம் வந்து இதான் பசங்களும் இதான் படிக்கிறாங்க. ஓகே, இப்ப அவங்களுக்கு வந்து யங் ஏஜ்ல படிக்கும்போது தே அண்டர்ஸ்டாண்ட், ஓ இல்ல நான் பர்ஃபெக்ட் நினைக்க கூடாது, ஐ எம் ஆல்சோ மேக்கிங் மிஸ்டேக் சொல்லிட்டு அவங்க தாழ்ந்து போயிடுவாங்க. அதனாலதான் சர்வீட்டர், நம்ம இஸ்கான்ல எல்லாம் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, we are all servitor of the Lord, servitor of the Lord, servitor of the servitor of the Lord, servitor of the servitor of the servitor of the Lord. தாசானு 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 தாஸ். ஒரு தாசன் இருக்கார், பகவானோட தாசன் இருக்கார். தாஸ் என்னது, பகவான் தொண்டு புரியறவர். அவருடைய தாசன் ஒருத்தர் இருக்கார், அவருக்கு தொண்டு புரியறதுக்கு ஒரு ஆள் இருக்கான். அவனுடைய ஒரு தாசன், அவருக்கு நான் தொண்டு புரியறேன்னு அப்படின்னா என்ன அர்த்தம், பகவானுக்கு மாத்திரம் நம்ம தொண்டு புரியறது இல்லை, பகவானுடைய தொண்டருக்கும் நம்ம வந்து கண்டினியூஸா. அப்ப நம்ம எப்படி இருக்கணும், நம்மளோட மன நிலைமை வெரி ஹம்பிள். இப்ப நம்ம வீட்டுல ஒரு வேலைக்காரி எப்பவுமே அடிக்கடி சொல்றதுதான், பிராக்டிக்கலா நம்ம பார்க்கலாம். இதான் ஆன்மீகத்துலனா ஓகே, பட் பிராக்டிக்கலா நம்ம அதை எக்ஸாம்பிள் பண்ணும்போது நமக்கே புரிஞ்சிடும். வீட்டுல ஒரு வேலைக்காரி வரா, இல்ல முன்னாடி சம்படி இன்னும் கொஞ்சம் வந்தா, என்னம்மா எப்படி இருக்கீங்கம்மா சொல்லி கீழே தான் உட்காருவா. they will not come and sit beside நம்ம சோஃபால உட்காருங்க வா, நம்ம சொல்லுவோம் எந்த கீழே உட்கார, வா வா என் பக்கத்துல உட்காரு அப்படி சொன்னா வேணா வருவா. சில பேர் சிட் ஹவுஸ், இல்லம்மா நான் கம்ஃபர்டபுளா இருக்கேன், நான் கீழே உட்காருறேன் அப்படிமா. இதுதான் வந்து மனப்பான்மை. நம்ம வந்து ஒரு சர்விட்டர் அப்படின்னு வச்சுட்டோம்னா, நம்ம வந்து ஒருத்தருக்கு வந்து அடிப்பணிஞ்சு நம்ம வந்து வேலை செய்யறோம், நம்ம எல்லாம் வேலையாள்
வேலையாட்கள். வேலையாட்கள்னு என்னது? எஸ் பாஸ், சலாம் அடிக்கணும். இப்ப நமக்கு மனிதர்கள் சலாம் அடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆபீஸ்ல எல்லாம் சாரி எல்லாம் சொல்லுவோம், வீட்டுல வந்தா எல்லாம் நம்மளுக்கு காட்டுவோம். ஆனா பகவானுக்கு எப்படி இருக்கணும்? பகவானுக்கு சலாம் அடிக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? கும்பிடு. அவருக்கு இப்படி எல்லாம் பண்ண வேண்டாம். அவருக்கு இப்படி கும்பிடு போட்டு அவருக்கு அடிப்பணிந்து அந்த மாதிரி பண்ணா பகவான் will be very happy. ஏன்னா அவரோட இக்குவேஷன் எப்படின்னா, நம்ம பாசன் நம்மளுக்கு மாதிரி இல்லை. வேலையில போகும்போது நம்ம எப்படின்னா அதை வச்சுக்கோ, அந்த லெவல்ல நீ இரு அப்படின்னு அவன் நினைப்போம். பகவான் அப்படி அச்சுச்சோ, நீ எனக்கு நமஸ்காரம் பண்றியா, நீ எனக்கு ப்ரே பண்றியா, நான் உனக்கு அதை விட நிறைய தரேன். ஏன்னா he is the one who is reciprocating our பக்தி. நம்ம எவ்வளவு பக்தி பண்றோம், எவ்வளவு அவரை நினைக்கிறோமோ, அவர் சொல்ற நான் வந்து கடனாளியா இருக்க மாட்டேன். நீ எனக்கு இவ்வளவு பண்ணிட்ட, நான் உனக்கு வந்து இன்னும் கொடுக்கணும். ஐயோ உனக்கு நீ இவ்வளவு பண்றியா, எனக்கு வந்து உனக்கு நல்லது கொடுத்தே ஆகணும், இல்லைன்னா நான் கடனாளியா இருந்துடுவேன். So he is giving up in equal proportion. He will make us happy in some way or the other. ஆனா நம்ம வேற என்னன்னு நினைப்போம், எனக்கு வந்து கரோடபதி ஆகணும்னு நினைச்சா அதெல்லாம் கொடுக்க மாட்டேன். அவருக்கு என்ன தோணுதோ அது கொடுப்பேன். ஒண்ணும் இல்லையா, பணம் எல்லாம் கொடுக்கலையா, நல்ல பசங்களை வளர்த்தி அவங்களும் நல்ல பொறுப்பா, அப்ப நம்ம வயசான காலத்துல அவங்க நம்மளை பாத்துக்கிறா போல, அந்த மாதிரி ஒரு நல்லத்தெல்லாம் கொடுத்துருவேன். பின்ன அதை விட என்ன வேணும் இல்லையா, அந்த மாதிரி. இப்ப நமக்கு வந்து சின்ன ஏதோ ஒரு ஆசைக்கு ஆசைப்படுறோம், 1 crore கொடு, நான் 10 crores கொடுக்கணும்னு நினைச்சேன், நீ 1 crore ஆசைப்படுற, இந்த போ பிச்சை காசு போ அப்படின்னு கொடுத்துருவாரு. அப்ப நம்ம என்ன பண்ணிட்டோம், தப்பு பண்றோம். நம்ம வந்து எதிர்பார்க்கவே கூடாது. பகவான் கொடுப்பார், அவருக்கு இவன் தோணும். அதுவும் அர்ஜுனன் சொல்றாரு, உங்களுக்கு நான் வந்து உங்களுடைய விஸ்வரூபம் பார்க்க எனக்கு தகுதி இருக்குன்னு நீங்கள் நினைத்தார், அப்ப நம்மளுக்கு வேண்டலாம். ஆனா எனக்கு தகுதி இருக்குன்னு நீங்க நினைச்சா எனக்கு கொடுங்க. அதை கொடுத்துட்டு சொல்லிட்டோம்னாக்கா நம்ம கிடைக்கலைனாலும் வருத்தம் இல்லை. ஓ எனக்கு தகுதி இல்லை, சரி, அப்ப அந்த தகுதிக்கு நான் வந்து லெட் மீ பாலிஷ் மை செல்ஃப் அண்ட் come to that level so that Bhagavan will bestow me with whatever I ask for. ஆனா அவர் நம்மளோட இது சர்வெண்ட் கிடையாது. நம்ம கேட்டோம் அவர் கொடுக்குறாருன்னா அப்போ he becomes our servant. No, not at all. He is always our master. அப்ப நம்ம தான் அவருக்கு சேவை புரியணும். அப்ப நம்ம எல்லாம் கேட்டு அவர் கொடுக்கலாம் அந்த லெவல்ல வச்சுக்கவே கூடாது. அவர் கொடுப்பாரு. நமக்கு நல்ல வேலைக்காரர்கள் நம்மளே பார்த்துக்கிட்டு கொடுக்கதானே செய்யணும். போனஸா நிறைய கொடுப்போம். நமக்கு இல்ல என்ன எனக்கு நான் கேட்கவே இல்லைன்னா, இல்லம்மா எடுத்துக்கோமா, நீ நல்லா வேலை செய்யற, இந்த எடுத்துக்கோ, துணியா என்ன பணமா என்ன நம்மளே கொடுத்துருவோம். நமக்கே மனசு கேட்காது. அதுபோல பகவான் வந்து நம்மளுடைய தந்தை, அவர் வந்து நம்ம கஷ்டப்படுறதெல்லாம் பார்க்க மாட்டார். எஸ், அடுத்தது யார் படிக்கணும் மாதாஜி? நீங்க பாத்துக்கோ, யாரு நெக்ஸ்ட்? மாதாஜி நான் படிக்கிறேன். படிங்க மாதாஜி, படிங்க. அநேக சித்த விப்ராந்த மோக ஜால சமாவிருத்த பிரசக்த காமபோ கேஷு வதந்தி நரேகே ஷூஷௌ. அசுச்சம், அது வந்து அது மாத்திரம் நினைவு. தமிழ்ல வந்து ஆண் போட்டிருக்காங்க, இங்கிலீஷ்ல apostrophe shows you have to add a. சுத்தம் அந்த மாதிரி. அசுச்சம்னா ஆப்போசிட் மீனிங். நன்னா படிச்சாலே மாதாஜி, நன்னா படிக்கிறேன். ஓகே, சோ யூ கண்டினியூ. இல்ல ஃபர்ஸ்ட் டைம் படிக்கிறேன், நெக்ஸ்ட் டைம் நல்லா படிக்கிறேன். இதுல என்ன கொடுத்திருக்காங்க, thus perplexed, அதனால கன்ஃபியூஸ்ல இருக்காங்க. யாரு? இந்த டெமானிக் குக்கறங்க. thus perplexed by various anxieties and bound by a network of illusion. எல்லாம் மாயையில சிக்கிண்டு எது பண்ணணும் தெரியாது, எது பண்ணக்கூடாது தெரியாது, இதுல எல்லாமோ நம்ம வந்து புகழ்ச்சி நம்மளையே ஏதோ பெரிய ஒரு இது நினைச்சுட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். they become too strongly attached to sense enjoyment and fall down into hell. இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு கடைசியில என்ன ஆகும்? ஹெல். அடுத்த ஜென்மம் என்னன்னாக்கா புழு பூச்சி நாகம் எல்லாம் கீழப்படும். அடுத்த ஜென்மம் ஹியூமன் பீங்கா இது இருக்குமா, நமக்கு பர்த் கிடைக்குமானாக்கா டவுட்ஃபுல். நம்ம ஆன்மீகத்துல வந்து ஆக்சுவலி வந்தாச்சு. நம்ம வந்து 84 lakh ஸ்பீஷீஸ்ல நம்ம எல்லாம் முடிச்சிட்டோம். எல்லாம் முடிச்சு என்ன ஸ்னேக்ஸ் அண்ட் லேடர்ஸ் மாதிரி இப்படியே போய் இப்படி போய் ஒரு சீன பிறவி எல்லாம் பிறந்து புழு பூச்சி ஒரு ரெண்டு கால், அப்புறம் 4 கால், அப்புறம் பான், இதெல்லாம் ஒரு மாதிரி வந்துட்டு ஏப் அனிமல் எல்லாம் வந்து ஏப் எல்லாம் வந்துட்டு ஒரு கவ். ஐ திங்க் கவ் இஸ் த லாஸ்ட் ஃபார்ம். அதுக்கப்புறம் மனித உடல் தான் கிடைக்கும். வந்துட்டோம் மனித உடலுக்கு வந்துட்டு ஒரு 98 ஸ்னேக்ஸ் அண்ட் லேடர்ஸ் 98 வந்துட்டோம். ஒரு 99 அப்புறம் 100 ஹோம்னு இருக்கும். ஹோம்னா நம்மளும் அதானே சொல்றோம், பேக் டு காட் ஹெட், அதுதான் ஹோம். நமக்கு ஹோம் போகணும். ஆனா என்ன பண்றோம், இல்ல 98க்கு வந்தாலும் ஒன்னும் தெரியாது, பூர்வ ஜென்மத்தை என்ன பண்ணணும் தெரியாது. அதனால இன்னும் கன்ஃபியூஷன். பண்ணணுமா, பக்தி பண்ணணுமா வேண்டாமா, பண்ணணுமா வேண்டாமா, நாளைக்கு பார்த்துல. இப்பவே என்ன, நான் ஜஸ்ட் 30s or 40s, இப்ப என்ன 80 years 90 years வரைக்கும் இருக்க போறேன். எல்லாம் வேலையெல்லாம் முடிஞ்சு ரிட்டையர்ட் லைஃப்ல ஐ வில் டூ. ரிட்டையர்ட் லைஃப்ல தான் நிறைய வேலை பண்றாங்க. ஏன்னா இப்ப எல்லாரும் ஒர்க்கிங். ஸோ ரிட்டையர்ட் பீப்புளுக்கு குழந்தைய கூட்டின்னு வரணும் சொல்லு, ஏதோ ஒரு வேலை இருக்கும் அவங்களுக்கு. எல்லாம் முடிச்சு அந்த பசங்களும் நல்லா பெரியவாளாகி எல்லாம் அனுப்புறோம். நம்ம ஆஞ்சு போய் எல்லாம் கை கால் தான் நடுக்கம். இப்ப நம்ம ஒரு வேலையும் கொடுக்க மாட்டோம். எதை தூக்கினாலும் விழுத்துரும். கிச்சன் வேலை கிடையாது. அப்போ
குழந்தையோட பாத்துக்க வேண்டிய. நான் அவங்களாம் பெரியவாளாயிட்டாங்க. ரொம்ப சின்ன பேர கொள்ளு பேரை எள்ளு பேரெல்லாம் வந்தா கூட தூக்க கொடுக்க மாட்டா. அவங்க குழந்தை கை போட்டுருவோமே, கையில சக்தி இருக்காது, நடுங்குற கை இருக்கும். அப்ப என்னது சரி, அப்ப இனிமே நோ வேலை, ஐ எம் ஃப்ரீ. சரி, பகவத்கீதை புக் படிக்கலாம்னா கண்ணு தெரியாது, காது கேட்காது, நினைவு சக்தி இருக்காது, போச்சு. இன்னும் எவ்வளவு வருஷம் இருக்க போறோம், எவ்வளவு நேரம் இருக்க போறோம், எவ்வளவு மினிட்ஸா எவ்வளவு செகண்ட்ஸ் இருக்க போறோம் தெரியாது. ஃபுல் லைஃப் இஸ் வேஸ்டட். நம்ம இந்த கர்மா என்ன பண்றோமோ அது போலதான் நமக்கு வந்து நெக்ஸ்ட் உடல் கிடைக்கும் இந்த பகவத்கீதையில கொடுத்துருக்கு. ஸோ ஆஸ் ஏர்லி அஸ் பாசிபிள் நம்ம வீட்டுல பசங்களா இருக்கட்டும், இப்பவே நம்ம வந்து அதுவும் யங் ஏஜ்ல பிரைமரி செகண்டரி படிக்கும் போதே நம்ம போட்டுணும். அவங்க வந்து அம்மா சொல்றாங்களே ஏனாவது படிப்பா. அது அப்புறம் நாய்வால் இப்படித்தானே இருக்கும் இல்லையா, நம்ம எப்படி வளர்த்துறோமோ. அப்புறம் ஒரு யூத் எல்லாம் வந்து ஒரு டீனேஜ் எல்லாம் ஆகும்போது எல்லாம் சொல்லுவேன், ஆமா நமக்கு வேற வேலை இல்லை, நீ பண்ணிட்டேன், நல்லா பண்ண முடியாதுன்னு. திரும்பி அவங்க 25, 30, 35, 40 வரும்போது அம்மா அப்பா பண்ணிட்டு இருந்தாங்கன்னா நானும் பண்ணணும், அது வந்துடும். ஏன்னா நம்ம இப்படிதான் உங்களை வளர்த்திருக்கோம். ஃபோர்ஸ் எல்லாம் பண்ணக்கூடாது. பட் நம்ம எத் ஆச்சரித்தி சிரேஷ்ட, அதுவும் இருக்கு ஸ்லோகம். நம்ம தான் லீடர்ஷிப் குவாலிட்டி மாதிரி நம்ம எப்படி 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 எல்லாம் இருக்கோமோ, எத் ஆச்சரதி சிரேஷ்ட தத்தத் ஏவே தரோ ஜனாகா. ஜனங்கள் அப்படின்னா என்னது, நம்ம வீட்டிலே ஜனங்கள் தான், அவங்களே நம்மளை ஃபாலோ பண்ணுவாங்க. நம்ம சொல்லவே வேண்டாம். காலையில் சீக்கிரம் இருந்து நம்ம மங்களாரத்தி எல்லாம் பார்த்து வீட்லயே எல்லாம் ஆரத்தி எல்லாம் எடுக்கும்போது அவங்க சத்தம் கேட்கும், தூங்கிட்டு இருப்பாங்க. அவங்க ஒரு மாதிரி ஒரு லெவல் வந்தப்பறம் அவங்களும் ஜாயின் பண்ணுவாங்க, அவங்களும் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஒரு கல்யாணம் ஆயிடும், அந்த பொண்ணுக்கே கல்யாணம் ஆயிட்டுன்னா அம்மா பண்ணிட்டு இருந்தாங்க, நானும் பண்ணணும், எனக்கும் அடுத்த குழந்தை பிறந்திருக்கு, அவ என்கிட்ட நல்லது படிக்கணும் அவ பண்ண ஆரம்பிச்சிருவா. அவளே சொல்லும்போது ரொம்ப பெருமையா இருக்கும். ஆஹா, நீ பண்ண ஆரம்பிச்சிட்டியா, நானும் உனக்கு ஃபோர்ஸே பண்ணலையே, நீ அப்பெல்லாம் பண்ணிட்டு இருக்கல, இப்போயே நீ பண்றேன்னா, அம்மா நீ பண்ணிட்டு இருந்த இல்லையா, அப்ப நானும் பண்றேன். ஸோ குழந்தைகளையும் ஃபோர்ஸே பண்ண வேண்டாம், இட் வில் கம் ஆட்டோமேட்டிக்லி. ஒன்லி தட் வி ஹேவ் டு செட் அன் எக்ஸாம்பிள். நம்ம வந்து நல்ல எக்ஸாம்பிள் செட் பண்ணோம்னா அவங்க ஃபாலோ பண்ணதான் பண்ண போறாங்க. இதே போலதான் நாட்டு தலைவர்கள் எல்லாம் கொடுத்துருக்கு. இந்த பகவத்கீதா இஸ் லைக் எகைன் சொல்றப்ப லைஃப் மேனுவல், நம்ம எப்படி வாழணும்னு சொல்லிதான் கொடுத்துருக்கு. அப்ப இதுல என்ன கொடுத்திருக்கு, இந்த மாதிரி முட்டாள்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, அசுரத்தன்மை உள்ளவர்கள் பெர்ப்ளெக்ஸ்ட் பை வேரியஸ் ஆங்ஸைட்டிஸ் அண்ட் பாண்ட் பை நெட்வொர்க் ஆஃப் இல்யூஷன். மாயையில சிக்கன்னு வெளியில வர தெரியாம இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாம் தான் இந்த கிளாஸ்க்கு ஜாயின் பண்ணு சொல்லணும். அப்ப அவங்க ஃபர்ஸ்ட் தெரியாது, புரியாது. அப்புறம் திரும்பி திரும்பி அட்டெண்ட் பண்ண கொஞ்சம் கொஞ்சம் கிளாரிட்டி வரும். Then they will be in the right path. So they become too strongly attached to sense enjoyment and fall down to hell. இவ்வாறு அநேக கவலைகளால் குழப்பமுற்று மோகத்தின் பலியினால் சூழப்பட்டவர்கள் புலனின்பத்தில் பலமான பற்றுடையவர்களாகி நரகத்தில் வீழ்ச்சியுறுகின்றனர். அப்போ இந்த மாதிரி ரிசல்ட் ஆஃப் டெமானிக் ஒர்க் என்னது, மோகஜாலா. ஜால்னாக்க என்னது, நெட், மோகம், நிறைய ஆசையோட இல்ல அது அடையணும் இது அடையணும் டிசைர், அந்த இது நெட்ல நம்ம வந்து கட்டுப்பட்டுறோம். மாயைகளின் வலை பின்னல். பாண்ட் பை நெட்வொர்க் ஆஃப் ஹண்ட்ரட்ஸ் அண்ட் தௌசண்ட்ஸ் ஆஃப் டிசைர்ஸ் அண்ட் இல்யூஷன். ஒரு புடவைக்கு ஆசை, ஒரு ட்ரெஸ்ஸுக்கு ஆசை, எல்லாம் நம்மளுக்கு உடம்பே டெம்பரரி தான். அது வந்து பேணி காக்கிறதுக்கு இது என்னது, எவ்ரி மந்த் வி கோ டு பார்லர், கெட் யுவர் செல்ஃப் க்ரூம்ட் அப், கோ டு ஜிம், டோன்ட் மசில்ஸ், என்னெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு கிடையாது, பண்ணும் போதெல்லாம் பண்ணலாம். நம்ம ஆச்சாரியர் சொன்னாரே, ஒரு இது, நம்ம ஆச்சாரியன்னா நம்ம கிளாஸ் பாடம் எடுக்கிறவர் தான், வேற ஒரு இஸ்கானோட. ஓகே, நம்ம வந்து இப்ப பிராணாயம் பண்ணணும் அப்படின்னா நம்ம ஏன் ஜப்பா பண்றதே ஒரு பிராணாயம் தான். இப்படி நல்லா மூச்சு எடுத்துங்க. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ராம. எனக்கு போயிடும், எனக்கு 1.5 தான் வரும். நான் எவ்வளவு மூச்சு இழுத்து பிடிச்சாலும் என்னோட லங்ஸ் கெப்பாசிட்டி பிகம் சோ லெஸ், எனக்கு 1.5க்கு மேல போகாது. இந்த ஏஜ்ட் ஆல்சோ, ஏஜ்ல ஆயாச்சுன்னா அப்புறம் முடியாது. ஏன்னா நம்ம சின்ன வயசுல இந்த பழகினது இல்ல. பசங்களுக்கு எல்லாம் அப்படி இல்லை, சின்ன பசங்களும் ஓடிண்டே இருப்பாங்க, அவங்க லங்ஸ் இப்படி விரியும் சுருங்கும். அப்போ ஈஸிலி தே கேன் டூ. நம்ம அதை பழக்கப்படுத்தணும். அப்ப என்னது, மூச்சு பயிற்சி நீங்க ஜபம்லயே பண்ணலாம். நீங்க வந்து இப்படி மெடிடேஷன் உட்காந்து அப்படி எல்லாம் பண்ண வேண்டாம், ஜபம் பண்ணுங்க, நல்லா மூச்சு எழுங்க. அப்புறம் எவ்வளவு டைம், 3 டைம் சொல்ல முடியுமா, 4 டைமா 5 டைமா பண்ண அது இழுத்துட்டே போகும். அப்ப இந்த லங்ஸ் ஆல்சோ இட்ஸ் லைக் அ வெரி இலாஸ்டிக் மாதிரி இருக்கும், நல்லா இழுத்துக்கணும் மூச்சை. அப்புறம் வந்து நம்ம இப்படி சொல்ல இப்படி குறுங்கி திரும்பி நல்லா மூச்சை எடுத்து திரும்ப இருந்து ஆட்டோமேட்டிக்கா பிராணாயம் ஆல்சோ வில் ஒர்க். காலையில பிரபுபாதாவே காலையில வாக்கிங் தானே போயிட்டு இருந்தார். அவர்லாம் வீட்லயே எல்லாம் உட்காந்துட்டு மார்னிங் வாக் வாஸ் அ மஸ்ட் ஃபார் ஹிம். சரி, ஆமா, எந்த நேரமும் நீ பஜனை கீர்த்தனை எல்லாம் பண்ணிட்டு இருந்தேனாக்கா எப்படி நோக்கும், பிசிக்கல் எக்ஸசைஸ் பண்ற மாதிரி பண்ணணும் தான். ஆனா அந்த பண்ணும்போது என்ன பண்ணியிருந்தாரு, எல்லாம் பின்னாடி எல்லாம் போவா, எல்லாம் அந்த நீங்க அந்த இடத்தெல்லாம் பார்க்கணும், அவரோட வீடியோ எல்லாம். அப்பெல்லாம் இந்த டேப் ரெக்கார்டர் மாதிரி இருக்கும் சின்னது. அவர் சொல்றது என்ன, அவர் அப்போ என்னது, ஊரு பம்பெல்லாம் பேச மாட்டார். கிருஷ்ணா கதைகள், வேற என்ன பாகவதம், இதெல்லாம் பேசினே போது எல்லாம் பின்னாடி எப்படியே ரெக்கார்ட் எடுத்துன்னு போயிட்டே இருப்பான். அதெல்லாம் இருக்கு.
அவ எடுத்த ஆடியோஸ் இன் 70s அவங்க எடுத்த ரெக்கார்ட் பண்ண ஆடியோ எல்லாம் இன்னைக்கும் இருக்கு. So he will be talking about Krishna only. He will be thinking of Krishna, eating Krishna. எல்லா டைம்லயும் அவர் வந்து கிருஷ்ணாவோட நினைவோட தான் இருந்திருக்காரு. சோ அந்த மாதிரி அவரோட ஃபாலோவர்ஸும் அந்த மாதிரி எல்லாம் இருந்திருக்காரு. ஸோ we can do all this by doing இந்த ஜபம் எல்லாம் பண்ணும்போது நம்ம வந்து பிசிக்கலாவும் மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஏன்னா உடம்பு வேணுமே, உடலை ஒரு மாதிரி வச்சுனாதான் we can do பக்தி. உடலை நான் கண்டுக்க மாட்டேன் அப்படின்னா அப்புறம் எங்க பக்தி வரும்? உடல்ல ஒரு தெம்பே இல்ல, ஐம் சிக் அப்படின்னா பக்தி பண்ணவே வராது. என்ன சொல்லுவாங்க, சுவர் இருந்தால்தான் சித்திரம் எழுத முடியும் இல்லையா? அப்ப நம்ம இந்த சுவர் இந்த உடலை நல்லா பராமரிக்கணும். அதுக்குன்னு நெல் பாலிஷும் மேக்கப் எல்லாம் கொடுக்க வேண்டாம். அட்லீஸ்ட் நல்ல ஹெல்தி பாடியா வச்சுட்டு ஃபார் டிவோஷனல் சர்வீஸ் யூ ஹேவ் டு யூட்டிலைஸ். இவங்க என்னது நூற்றுக்கணக்கான மற்றும் ஆயிரக்கணக்கான ஆசைகள் மற்றும் மாயைகளின் வலை அமைப்பால் பிணைக்கப்பட்டுள்ளார்கள். உதாரணங்கள் என்னது கொடுத்துருக்காங்க, நம்ம தான் சொல்லிக்கணுமா தெரியலையே. உதாரணங்கள் நம்ம கிரியேட் பண்ணிக்கலாம். என்னது perplexed by various anxieties and bound by network of illusion. அதேதான், குழப்பமடைந்து பல்வேறு கவலைகள் மற்றும் மாயைகளில் வலை அமைப்பால் பிணைக்கப்படுவார்கள். பட்டு இருக்காங்க. becomes too strongly attached to sense enjoyment. உணர்வு இன்பங்களில் வலுவாக இணைக்கப்படுகிறார்கள். யார் படிக்கணும் நெக்ஸ்ட்? ஹரே கிருஷ்ணா. சுதந்திரா தேவி மாதா, பாமினி மாதாஜி, பாமினி மாதாஜி படிங்க. பாமினி மாதாஜி, சுதந்திரா தேவி மாதாஜி, பத்மா மாதாஜி, புவனேஸ்வரி மாதாஜி. பாமினி மாதாஜி கேளா. ஹரே கிருஷ்ணா 1, ஹரே கிருஷ்ணா 2, ஹரே கிருஷ்ணா 3. ஓகே, சுதந்திரா தேவி மாதாஜி படிங்க. படிக்கிற மாதாஜி. ஆத்ம சம்பாவிதா சப்தா தனமான மதான்விதாக யஜந்தே நாம யஜ்ஞைஸ்தே தம்பே நாவிதி பூர்வகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. Self-complacent and always impudent, deluded by wealth and false prestige, they sometimes proudly perform sacrifices in name only. Just தன்னுடைய அகம்பாவம் சொல்லலாம், தற்பெருமை. நான் பெரிய பணக்காரன் தானே, ஐ கேன் அஃபோர்ட். நான் போன வருஷமும் நான் வந்து எல்லாம் பண்ணினேன், அதுக்கு என்ன இந்த வருஷம் பண்ணணுமா? சரி பந்தெல்லாம் போட்டு என் பேர்லயே பண்ணுங்க. ஏன்னா இப்போ போன வருஷம் நான் 1 lakh கொடுத்தேன்னா இப்ப என்ன 1.5 lakhs 2 lakhs கொடுக்கணும். சரி கொடுத்து விடுறேன், என் பேர் எப்படியும் வரும் இல்லையா? மை நேம் வில் பி சீன். அதுக்கு வேண்டிய பண்ணுவாங்க. உள்ளூர் ஆசையெல்லாம் கிடையாது. பகவான பேர்ல நம்ம பண்றோமே, நம்ம 1.5 என்ன 2 என்ன அதெல்லாம் ஒண்ணு இல்லை. பகவான் நிறைய கொடுத்துருக்கு. அவர் கொடுத்ததுனால நான் வந்து அவருக்கு வேண்டி அவருக்கு நம்ம என்னத்தை கொடுக்கறது? அவர் கொடுத்ததான் நம்ம வந்து நைவேத்தியமா கொடுக்குறோம். சின்ன சாம்பிள் தான் கொடுக்குறோம். அப்ப அதுல எல்லாம் இல்லாம நான் தானே கொடுக்குறேன். அதுல ஒரு ஆழமா ஒரு என்னது பகவானுக்கு தொண்டு சேருங்கிற எண்ணம் இல்லாம deluded by wealth and false prestige, they sometimes proudly perform sacrifices in name only without following any rules and regulations. செல்வத்தாலும் பொய் கௌரவத்தாலும் மயக்கப்பட்டு தன்னில் திருப்தியுற்று எப்பொழுதும் திமிருடன் விளங்கும். அதுக்கு திமிருக்கு என்ன கொடுத்திருக்கா? இம்ப்ரூடென்ட். ஓகே, திமிருடன் விளங்கும் இவர்கள் சில சமயங்களில் எந்த சட்ட திட்டத்தையும் பின்பற்றாமல் பேரளவில் கர்வத்துடன் யாகங்களை செய்கின்றனர். இப்ப நம்ம இதுலயே பார்க்கலாம். இப்ப ஒரு டெம்பிள் கட்டுறது இஸ் நாட் அட் ஆல் a joke. It runs in crores. ஒரு என்ன சாண்டலியர் வாங்கணுமா, அதுக்கு 3-4 lakhs போறது. பெரிய தூண் எல்லாம் சும்மா ஏனோதான கோயிலாம் கட்ட முடியாது. ஏன்னா எல்லாமே நிறைய பேர் வருவா பக்தர்கள். அப்பப்பவும் கட்ட முடியாது. ஏன்னா ஒரு வாட்டி கட்டி முடிச்சிட்டோம்னா இருக்கும், அந்த கட்டடம் இருக்கும் நல்லா. சோ ரொம்ப பணம். ஆனா நிறைய பேர் கொடுக்குறாங்க, நல்ல பொலிட்டிஷியன்ஸ் எல்லாம் கொடுக்குறா. அப்ப அதுக்கு அவா கொடுக்கறதால நம்மளால முடியுமா? முடியாது. நம்மளுக்கு ஏதோ இருக்கிற அப்ப அது நமக்கு இருக்கிறதுல இருந்து நம்ம ஒரு 500 rupees 100 rupees we are giving. இப்ப நம்ம பாக்குறோம், நம்ம கிளாஸ்லயே பாக்குறோம். தட் இஸ் ஹவு த பக்தி ஹேஸ் டு பி. அப்ப நம்ம வந்து என் பேர் வரணும், அமௌண்ட்ல எல்லாம் ஒண்ணும் இல்ல, உங்க பேரு பகவான் பாக்குறாரு. நம்ம எவ்வளவு கொடுத்தோம், நமக்கு இவ்வளவு தானே சம்பளம், அப்போ உனக்கு கொடுக்க மனசோட நீ கொடுத்துருக்கியாமா, சோ நைஸ் அப்படின்னு அவர் பெருமைப்பட்டோம். நம்ம மக்கள் எல்லாம் பெருமைப்படுறாங்களோ இல்லையோ அந்த லெவல்ல நம்ம போயிடணும். சோ அவங்க என்ன பண்றாங்க, திமிருடன் அவங்க ஒரு இதுல மயக்கப்பட்டு ஒரு சட்ட திட்டத்தையும் பின்பற்றாமல் பேரளவில் கர்வத்துடன் யாகங்களை செய்கின்றனர். அந்த மாதிரி எல்லாம் அவங்க பண்ண வேண்டாம். ஓகே, இதுல என்ன கொடுத்திருக்காங்க? hypocritical nature, preaching of demonic person. அசுரத்தனம் உள்ள நபரின் கபட இயல்பு மற்றும் பிரசங்கம். ஓகே, being self-complacent and impudent, they are deluded by wealth. பணம் இருக்குன்னு சொல்ற அந்த கர்வத்தால false prestige பண்றாங்க. அதை யாகம் பண்றாங்க. யாரெல்லாம் வந்திருக்கீங்க, எல்லாம் நான் பண்றேன் அது இதுன்னு. சோ தன்னிறைவு மற்றும் ஆணவமாக இருப்பதால் அவர்கள் செல்வம் மற்றும் தவறான கௌரவத்தால் ஏமாற்றப்படுகிறார்கள். அந்த மாதிரி பண்றதுல பிரயோஜனம் இல்லை. ஓகே, அப்புறம் என்னது, they proudly perform sacrifice in name only without following any rules and regulations. சில வீட்டுல நம்ம பார்க்கலாம்,
எனக்கு ஸ்லோகம் எல்லாம் தெரியாது, ஐ டோன்ட் டூ எனிதிங். ஆனா எங்க வீட்டுல நீ யாகம் அந்த ஐயரோட கூப்பிட்டு எல்லாம் சொல்லுவாங்க. அவர் என்ன சொல்லுவாங்க, இல்ல பண்ணணும், எனக்கு எல்லாம் தெரியாது, நீங்களே பண்ணிடுங்க. யாரு பண்றாங்களோ அவங்களுக்கு தான் போகும். அவன் அழகா யாரு யாகம் யஜ்ஞம் எல்லாம் பண்றான். So you should also be participating. You should also sit and do it. அதாவது அப்ப நம்ம என்ன பண்ணலாம், கூடவே அவர் சொல்லட்டும், நம்ம கூட கூட சொல்லிட்டு அவர் பூ போடுறாரா நம்மளும் பூ போடலாம். அவர் என்ன பண்றோம் நம்ம கூட பண்ணலாம். அதெல்லாம் ஆப்ஷன் கொடுக்குறாங்க வாங்க அப்படின்னா. இல்ல எனக்கு இதெல்லாம் தெரியாது, நான் தான் பணம் கொடுத்துட்டேன் இல்லையா, உனக்கு தான் இன்னும் ஒரு 10,000 எக்ஸ்ட்ரா கொடுக்குறேன், நீயே பண்ணிட்டு, அவருக்கு தான் லாபம், பண்றவருக்கு தான் லாபம். சோ பண கௌரவத்தினால அவங்க அந்த மாதிரி இருப்பாங்க. எந்த விதிகளையும் விதிமுறைகளையும் பின்பற்றாமல் பெயருக்கு மட்டுமே யாகங்களை பெருமையுடன் செய்கின்றனர். Their hypocritical religious observances cannot save them. இதனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. பண விரயம், இந்த விரயம், அடுத்த ஜன்மத்துல நான் இதெல்லாம் பண்ணேனேன்னு சித்திரகுப்தன் நான் இதெல்லாம் பண்ணேன், எங்க உன்னோட கிரெடிட்டே காணுமே, என்னோட இதுல அக்கௌண்ட்ல கிரெடிட் நான் இவ்வளவு யாகம் பண்ணேன் யஜ்யம் பண்ணேன் ஒண்ணுமே பிளாங்கா இருக்குண்ணா. யாருக்கு வேண்டி பண்ண, பெருமைக்கு வேண்டி தானே பண்ண, ஆத்மார்த்தமா பகவானை திருப்திப்படுத்த பண்ணலையே. பகவானை திருப்திப்படுத்துக்கு சின்னதா ஒரு 5 ரூபாய் நீ ஒரு ஏதோ கோயில் கொடுத்த, ஆத்மார்த்தமா அது இந்த கிரெடிட்ல எழுதுவாங்களே தவிர தம்பட்டம் அடிச்சு எல்லாம் பண்ணா எழுத மாட்டாங்க. So that cannot save them. அவர்களின் பாசாங்குத்தனம், மத அனுஷ்டானங்கள் அவர்களை காப்பாற்ற முடியாது. எஸ், யார் படிக்கிறாங்க மாதாஜி? நெக்ஸ்ட் நான் தான் மாதாஜி. மாதாஜி. அஹங்காரம் பலம் தர்ப்பம் காமம் क्रोधம் சம்ஸ்ரிதா மாம் ஆத்ம பரதேஹேஷு பிரத்விஷந்தோ அவ்யசுயகா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. Bewildered by false ego, strength, pride, lust and anger, the demons become envious of the Supreme Personality of Godhead. புரியுமா? பகவான கூட வந்து எதிர்த்து நிக்கிறதுக்கு தயாரா இருக்கான். இது யாரு? Can somebody tell me? யாருக்கா தெரியுமா? இரண்யகசிபு பகவானையே இது பண்ணானே. ஆமா பண்ணினாங்க. இந்த பிக்சர்ல யாருன்னு தலைய வெட்டிடுறாரு. சிசுபால் வந்து அவருடைய கசின் தான், கிருஷ்ணருடைய 100 டைம்ஸ் அவங்க அம்மா இது வாங்கியிருப்பாங்க. அதான மாதாஜி? 100 டைம்ஸ் வரைக்கும் திட்டலாம் அப்படின்னு. இல்ல, அவர் பிறக்கும் போது வந்து ஒரு இது என்னது, அவருக்கு 3 கண்கள் 2 கை 4 கைகள் அப்படின்னு ஒரு இதா இருந்திருக்கா. அப்போ அவ அம்மா அப்பா கூட இந்த மாதிரி குழந்தைய வந்து நம்ம எப்படி வளர்த்துறது, வேண்டாம் வச்சு விடலான்னு சொல்லிட்டு அது அபார்ட்ல சம்திங் வி வில் ஜஸ்ட் இது பண்ணிடலாம் தான் நினைச்சாங்க. ஆனா வந்து ஒரு அசரீரி வந்து தெரிய வந்தது உங்களுக்கு, இல்ல இவன் வந்து யாருடைய மடியில வந்து போட்டு அதெல்லாம் நார்மல் ஆயிடும் அவனுக்கு. ஆனா யாரோட மடியில போட்டு அது சரியாயிடுறதோ பாக்கணும் நம்ம. அது அவனாலேயே கொல்லப்படுவோம், பட் வந்து he will become all right. அப்ப எல்லாரும் ஓ அப்படியா அப்படின்னாக்கா அவன் நல்லவன், நார்மல் ஃபார்ம்ல வரான்னா வெரி குட் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தட்டையும் கொடுக்குறாங்க. சின்ன குழந்தை தானே எல்லாரும் வாங்கிக்கிறாங்க. அந்த குழந்தை அப்படியேதான் இருக்கு. கிருஷ்ணர் அப்ப சின்ன யங் ஏஜ் தான். அவர் வாங்கினோன்னு என்ன எல்லாம் சரியாயிடுது. 3 கண்கள்ல 2 கண்கள் ஆயிடுது, 4 கையில 2 கை ஆயிடுது. he became a normal human குழந்தை. அவன் ரொம்ப சந்தோஷப்பட்டுண்டா. ஆஹா சோ நைஸ், கிருஷ்ணா உங்க மடியில கடத்தினோன்னு அந்த குழந்தைய போட்டோன்னு எல்லாம் குழந்தை நன்னா எடுத்துனேன். அப்புறம் அவளுக்கு டென்ஷன் வந்துச்சு. என்னது அசரீர் என்ன சொல்லிட்டு அந்த மாதிரி நார்மல் ஆகுமே, அந்த யாருடைய மடியில கடத்தி அது நார்மல் ஆச்சோ அவராலேயே கொல்லப்படுவார் உங்க குழந்தை வந்து he will die அப்படின்னு. அப்போ வேண்டிக்கிறா அம்மா வேண்டிக்கிறா, ப்ளீஸ் கிருஷ்ணா நீ இன்னும் ஹார்ம் பண்ணிடாதே என் குழந்தைய. 100 டைம் அவன் மிஸ்டேக் பண்ணினாலும், ஏன்னா அவன் அசுர குணத்தோட பிறந்து இந்த மாதிரி எல்லாம் ஆச்சுன்னா நீ 100 அவன் அம்மா நினைச்சா ஏதோ 5-10 தான் மிஸ்டேக் பண்ணுவான், ஆனா 100 கேட்டு விடுறேன், 100 தப்பு பண்ணாலும் நீ வந்து மன்னிச்சிடும், 101வது டைம் அவன் மிஸ்டேக் பண்ணா நீ வேணா அவனை கில் பண்ணிடும் அப்படின்னு. கிருஷ்ணனை ஓகே சரி அப்படின்னு அவன் வளர்றான் அசுரத்தனத்தோடு தான் வளர்றான். அவனை மட்டும் பாக்குறார் 1 2 3 கவுண்ட் பண்ணிட்டே போறார். கரெக்டா வந்து ராஜசூய யாகம் இவர் நம்ம பேர்லாம் மறந்து பாண்டவரோட பெரியவர் பேர் என்ன, யுதிஷ்டர். யான்னு மறந்து அதுக்கப்புறம் வேர்டு வரமாட்டேங்குது. யுதிஷ்டர் வந்து ராஜசூய யாகம் நடத்துறார். ஆனா யுதிஷ்டர் இந்த பாண்டவர்களுக்கு எல்லாருமே தெரியும், அவளும் கசின்ஸ் தான், அவளும் அத்தை பிள்ளை மாமா பிள்ளை அந்த ரிலேஷன் தான். கிருஷ்ணா கடவுள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப மரியாதை எல்லாம் கொடுத்து அவருக்கு அந்த இப்ப நம்ம வீட்டுல ஒரு பெரியவா வந்துனே வாங்க சொல்லிட்டு அவங்களுக்கு எல்லாம் சேர் போட்டு கொடுத்து நம்ம இருப்பாங்க, நம்ம எல்லாரும் இருப்போம். இருந்தாலும் யாரோ ஒரு பெரியவர் வந்தோன்னா அவருக்கு கொஞ்சம் மரியாதை எக்ஸ்ட்ரா கொடுப்போம், ஏன் ஒரு வயசானவங்க அப்படின்னு. இப்ப கிருஷ்ணர் கடவுள் அப்படின்னு வயசானவெல்லாம் கிடையாது, கிருஷ்ணர் கடவுள்னு சொல்லிட்டு வாங்க உட்காருன்னு சொல்லிட்டு அவருக்கு எப்பவுமே ஒரு எக்ஸ்ட்ரா மரியாதை, எங்க போனாலும் அவருக்கு ஒரு மரியாதை கொடுப்பாங்க. அது பாண்டவர்கள்.
அப்ப இவன் டிராமா பெரிய வந்துட்டான், இவன் பெரிய ஒரு இது, ஆஃப்டர் ஆல் மாடு மேய்க்க பிள்ளை தானே இவன், அப்படி இப்படின்னு ஏதோ ஒண்ணு சொல்லி அவன் தப்பு பண்ணிட்டே இருப்பான். அந்த ராஜசூய யாகத்திலையும் வந்துட்டு அவன் என்னவோ சொல்லும் போது பகவான் சொல்லிட்டார், 101வது டைம் நீ வந்து என்னை இன்சல்ட் பண்ணிட்ட, சக்கரத்தை விட்டுட்டார். சக்கரத்தாழ போய் அவர் கழுத்தை அறுத்து ஸ்ரீவானது இந்த மாதிரி அசுரத்தனம் உள்ளவாங்க எல்லாம் என்னது, bewildered by false ego, strength, pride, lust, anger, the demons become envious of Krishna, of supreme personality. அவங்க வந்து ஒரு மனிதனா தான் கிருஷ்ணரை பாக்குறாங்களே தவிர கடவுளா அவங்க பார்க்க மாட்டேங்கிறாங்க. who is situated in their own bodies, in the bodies of others. அவர் கிருஷ்ணரா அங்க இருக்கார், பட் அவருடைய ஒரு ரூபம் என்னது, பரமாத்மா ரூபமா நம்ம உடல்லயும் இருக்கார், எல்லா உடல்களையும் இருக்கார், அதெல்லாம் அவருக்கு தெரிய மாட்டேங்கிறது. who is situated in their own bodies and in the bodies of others and blaspheme against the real religion. அவங்க எதிர்த்து அவங்களை வந்து இன்சல்ட் பண்ணி வந்து கீழ்த்தரமா வந்து நடத்தும் போது அது மாதிரி நடத்துறாங்க. அகங்காரம், பல, தற்பெருமை, ஸ்ட்ரெங்க்னா பலம், தற்பெருமை, காமம் மற்றும் கோபத்தில் மயங்கியுள்ள அசுரர்கள் தங்களது சொந்த உடல்களிலும் பிறருடைய உடல்களிலும் விற்றுள்ள பரமபுருஷ பகவானிடம் பொறாமை கொண்டு உண்மை மதத்தினை நிந்திக்கின்றனர். உண்மையான என்ன எப்படி இருக்கணுமோ அதெல்லாம் அவங்களுக்கு புரியாம நிந்தித்து அப்ப கோபத்துக்கு ஆளாகி இந்த மாதிரி எல்லாம் நடக்கும். ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி, நெக்ஸ்ட் யாரே படிங்க. ஹரே கிருஷ்ணா. புவனேஸ்வரி மாதாஜி படிக்கணுமா? பத்மா மாதா நீங்க படிச்சப்ப யார் படிக்கணும்? மாதாஜி நான் படிக்கணும். மாதாஜி லட்சுமி மாதாஜி, நீங்க லட்சுமி மாதாஜி வாய்ஸ் வச்சு கண்டுபிடிக்கிறேன். எஸ் மாதாஜி. இல்ல மாதாஜி வந்துட்டாங்களா? கேட்டு இவங்கதான் புவனேஸ்வரி மாதாஜி. இவங்க நான் ஒரு நிமிஷம் பாக்கல, ஒரே ஒரு நிமிஷம், நான் சும்மா இதுலதான் பேசுறேன். எங்க போச்சு? ஒரே நிமிஷம் ஸ்கிரீன். இங்க இருக்காங்களா? புவனேஸ்வரி மாதாஜி. புவனேஸ்வரி மாதாஜி நான் அவங்க பொண்ணுங்க. அவங்க செகண்ட் லெவல் இங்கிலீஷ்ல கிடைக்கல, அதனால என்னோட ஜாயின் பண்ணிருக்காங்க. நோ ப்ராப்ளம், நோ ப்ராப்ளம். இங்கேயும் கேட்டா அதுதான், மேட்டர் வில் பி தி சேம். ஓகே ஓகே கண்டினியூ மாதாஜி. ஓகே. தான் அகம் திவிஷத குருரான் சம் ஷாரேஷு நாரதமான் கிஷிப்பாம் நராதமான். அப்படி படிக்கணும். நராதமான். ஓகே. நராதமான் கிஷிபாம்ய ஐஸ்ரம் க்ஷிபாமி அஜஸ்ரம் க்ஷிபாம்ய அசஸ்ரம் அசுபான் ஆசுரீஷு ஏவ யோனிஷு. ஹரி போல். கொஞ்சம் கஷ்டமா இருந்திருக்கு உங்களுக்கு. ஆமா ஆமா, இல்ல பரவாயில்ல மாதாஜி, நான் ட்ரை பண்றேன். எல்லாருமே படிச்சுதான் வந்திருக்கு மாதாஜி, யாரும் ஃபர்ஸ்ட். ஓகே, ஹரே கிருஷ்ணா. சோ இதுல என்ன கொடுத்துருக்கு? those who are envious and mischievous தான் அந்த அசுர குணத்துல உள்ளவங்க தான் envious. யாரோ பகவான் இடத்துல எல்லாம் பொறாம கொள்ள முடியுமா? ஏன்னா அது என்ன மூளை இல்லைன்னு தான் அர்த்தம் அவங்களுக்கு. அப்புறம் envious and mischievous who are lowest among men, அதுதான் நராதமான். அதனால அதை கரெக்ஷன் பண்ணி, நரனா என்னது மனிதர்கள், அதுல அதமாம்னா என்னது லோவஸ்ட். அதம்னா நம்ம கீழே போறது, அந்த மாதிரி lowest of mankind. So lowest, who are lowest among men, I perpetually cast in the ocean of material existence. நான் என்ன பண்றேன், உங்களுக்கு வேணும்னே அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி உலகத்துல பிறக்க வைக்கிறேன். ஏன்னா முட்டாளா அவன் பிஹேவ் பண்றான். திரும்பி வந்து மெட்டீரியல் உலகம், இந்த மாதிரி பௌதிக உலகத்துல திரும்பி பிறக்க வச்சுடுறேன் அவனை into various demonic species of life. நிறைய இருக்கு. நம்ம இப்போ மனிதர்கள் இந்த உலகத்துல இருக்கோம், இங்க பூ உலகம் அர்த்து கீழே இருக்கே நிறைய அசுரர்கள், டெமானிக் பீப்புள் எல்லாம் இருக்கிறது, அந்த அப்புறம் நாகங்கள் இருக்கிறதுலாம் கீழே. அந்த மாதிரி இடத்துல அவங்களை திரும்பி பிறக்க வைக்கிறேன். பொறாமையுடன் கருணையின்றி இருக்கும் இத்தகைய கடைநிலை மனிதர்களை ஜடவாழ்வு என்னும் கடலில் பல்வேறு அசுர இனங்களுக்குள் நான் நிரந்தரமாக தள்ளுகின்றேன். அதான் ஊம்பு காட்டியிருக்கா. ஏதோ எந்த ஊம்பு தெரியாது, மனித ஊம்புனா ஓகே, திரும்பி ஒரு சான்ஸ் கொடுத்துட்டார், திரும்பி நம்ம பக்தி பண்ணலாம் அப்படின்னு. மிருகமா போயிட்டோம், பறவையா போயிட்டோம், ஒரு புழுவா போயிட்டோம், பூச்சியா போயிட்டோம்னு சான்ஸ் போச்சு. அந்த லைஃப் வில் பி வேஸ்டட். திரும்பி எந்த உருவம் எடுப்போம் தெரியாது. மனித உடல் எடுத்தாதான் பக்தி பண்ண முடியும் நம்மளால. அது வந்து எல்லாருக்கும் ஒரு அவேர்னஸ் வேணும். இன்னைக்கும் வந்து பக்தி பண்றதுக்கு நிறைய பேர் கிளாஸ் ஜாயின் பண்றாங்க, ஆனா அட்டென்ட் பண்ண முடியாத சூழ்நிலையில இருக்காங்க. they should also improve. இதெல்லாம் தெரியுங்க. எஸ், அடுத்தது படிங்க மாதாஜி. யாரு நெக்ஸ்ட்? ஹரே கிருஷ்ணா. பாமினி மாதாஜி நினைக்கிறேன். வந்துட்டாங்களா பாமினி மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க.
ஆசுரிம் யோனிம் ஆபன்னா மூடா ஜன்மனி மாம அப்ராப்யவ கௌந்தேய ததோ யாந்தேயத மாம் கதீம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதமாம் கதீம், அந்த மாதிரி அதமாம்னா என்னது, கிழ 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 போறாங்க. Attaining repeated birth among the species of demonic life, such persons can never approach me. திரும்பி திரும்பி இனப்பிறவியா பிறந்து திரும்பி திரும்பி இனப்பிறவி, திரும்பி திரும்பி புழு பூச்சி அனிமல் பேர்டு இப்படி இப்படி பண்ணா எப்ப போறது பகவான் இடத்தில்? ஒரு ஹியூமன் ஃபார்ம்ல வந்ததான் 98க்கு வந்திருக்கோம். அதுல இருந்து ஒரு தாவு 100 போயிடலாம். ஆனாலும் மனித பிறவி எடுத்தாலும் இந்த மாதிரி அசுரத்து சுபாவம் வைக்கிறவங்க கீழே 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 போயிட்டு அவங்க என்னை அடையவே முடியாத போட்டுட்டாங்க. Such persons can never approach me. Gradually they sink down to the most abominable type of existence. அவங்க திரும்பி திரும்பி கீழே ஒரு ஈனப்பிறவியா அவங்க பிறந்துட்டே இருப்பாங்க. குந்தியின் மகனை, அசுரத்தனமான வாழ்வினங்களில் மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கும் இத்தகையவர்கள் என்றுமே என்னை அடைய முடியாது. படிப்படியாக அவர்கள் மிகவும் வெறுக்கத்தக்க வாழ்வினங்களில் மூழ்குகின்றனர். வெறுக்கத்தான ஒரு காக்ரோச் நினைச்சினாலே போதும். எவனுக்கு காக்ரோச் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சொல்லுவாங்க. மேபி சைனீஸ் சொல்வாங்களா இருக்கும், வறுத்து சாப்பிடுவாங்க. பாக்கி எல்லாம் காக்ரோச் கண்டா ஒரு கை ஒரு குச்சியை வச்சு அதை விளக்கு மாத்த வச்சு அடிச்சே தீரணும். அது மாதிரி அவங்க பிடிக்காத ஒரு வாழ்க்கை அவங்க கண்ட நமக்கு வெறுப்பு வரும். அந்த மாதிரி வெறுக்கத்தக்க வாழ்வினங்களில் மூழ்கின்றன. இது அந்த மாதிரி பிறவி எடுத்துடுவாங்க, அந்த மாதிரி டிமானிக். ஓகே, இப்ப என்ன படிச்சோம் நம்ம? ஃபேட் ஆஃப் டிமானிக் இருக்குது, கிளைட் டவுன் டு ஹெல். ஃபேட் ஆஃப் டிமானிக், தே கிளைட் டவுன் டு ஹெல். விதி என்னது? விதி அசுரன். விதி அசுரன்களோட விதி என்னதுன்னு, அவர்கள் நரகத்திற்கு சறுக்குகிறார்கள். what never attains me means அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒருபோதும் என்னை அடைவதில்லை என்றால் என்னது அப்படின்னா, அவங்க பகவான் இடத்தில் பக்தியே பண்ண முடியாது. கிழ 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 போங்க. ஒண்ணு இல்ல, நம்ம வீட்டுல ஒரு நாயே வளர்த்தோம்னா அந்த நாய்க்கு எங்க பக்தி இருக்கும்? வேணா நம்ம சொல்றது வேணா லொல் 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 சொல்லுமா இருக்கும். ஒரு கிளி வளர்த்தோம்னா அந்த கிளி நம்ம பேசுற போல பேசும். ஹரே கிருஷ்ணா சொல்லுமா இருக்கும். பக்தி பக்தி நம்ம மனதால பகவானை நினைத்து பண்றதுதானே பக்தி. ஹரே கிருஷ்ணா சொல்வது அழகா பகவானை நினைத்து அந்த மாதிரி பண்றதுதான் பக்தி. அவருக்கு ஆஃபர் பண்றது பக்தி. கோயிலுக்கு போறது பக்தி. நாய்க்கும் நம்ம என்ன வளர்த்தினாலும், பெட் டாக், பெட்டு கிளி எல்லாம் வளர்த்தினாலும் அவங்களுக்கும் பக்தி எல்லாம் வராது. நம்மள காப்பி பண்ணுவா, பட் முடியாது. ஒரு ஹியூமன் பீயிங் கேன் டூ தட். அந்த மாதிரி பிறவி எடுத்ததுன்னா they can never attain me. What is the hope for them? Because God is supposed to be all merciful. அவர்களுடைய நம்பிக்கை ஏனெனில் கடவுள் அனைவரிடமும் கருணையாக இருப்பார் என்று கருதப்படுகிறது. அப்ப அவங்களுடைய என்ன ஃபேட்டு? திரும்பி திரும்பி பிறவி எடுக்கணும், அவ்வளவுதான். அப்ப ஆனா அவளுக்கு என்னன்னா, அதர் தன் ஹியூமன் பீயிங் பாக்கி எல்லாம் என்னத்துக்கும் பாவம் கிடையாது. அவங்க ஒன்னும் பாவம் பண்றது கிடையாது, புண்ணியமும் பண்றது மாட்டாங்க. பாவம் அவங்களுக்கு ஒன்னும் திஸ் இஸ் பேட் திஸ் இஸ் குட்லாம் தெரியாது. பட் அந்த லைஃப் முடியணும், அடுத்த ஒரு லைஃப் எடுப்பாங்க, அதுவும் முடியணும், அடுத்த லைஃப். only when it comes to human form, பாவம் பண்றோம் புண்ணியம் பண்றோம்லாம் இருக்கு, சரிக்கு விழறதுக்கு நமக்கு தான் சான்ஸ் இருக்கு. So we have to be very careful. இதெல்லாம் 3rd chapter 4th chapterலயே நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். வெரி சூன் இதெல்லாம் முடிஞ்சுட்டு நம்ம திரும்பி ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க போறோம். அதனால நல்லாவே புரியும் நமக்கு. ஓகே, இப்போ இதை கொஸ்டின் ஆன்சர் வந்துட்டோம். டைம் ஆயிடுது, முடிச்சுடலாம். கொஸ்டின் ஆன்சர் பண்ணி பி செக்ஷன் முடிச்சுடலாம். என்னது இது நிறையவே இருக்கு கொஸ்டின் ஆன்சர். What is the nature of asuric type of people? அவங்க என்னது, அவங்களோட என்ன நேச்சர் இருக்கும் அவங்களோட? They do not know what is virtuous. அது என்ன மாதிரி நடக்கணும் அது தெரியாது. Virtuous way of life and how to refrain from evil. அதர்மமான விஷயங்கள் பண்ணக்கூடாது, அது தெரியாது. தார்மீகமா இருக்கிறது பண்ணணும், அதுவும் தெரியாது. They have no purity, no good conduct, no truth. What further are the qualities of people of demonical nature? வேற இன்னும் என்னெல்லாம் கொடுத்திருக்கு? They say that the world has no truth. வேர்ல்டே மாயையில தான் இருக்கு, பகவான்லாம் ஒன்னும் கிரியேட் பண்ணல. நம்ம நம்மளோட செக்ஷுவல் டிசைர்ல தான் குழந்தைகள் பிறக்கிறார்கள். மனிதர் இனமா இருக்கட்டும், மிருகமா இருக்கட்டும், பறவைகளா இருக்கட்டும், அவங்களால தான் வளர்றதே தவிர அதர்வைஸ் காடோட ஹேண்டே கிடையாது அப்படிங்கிற. They say that the world has no truth and it has no foundation in the Vedas, that there is no Ishvara, there is God, and that the world is caused by the sexual act of men and women urged by sensual desires. அப்படி நினைக்கிறாங்க. So what further are the qualities of people in demonic? இன்னும் என்ன சொல்லியிருக்காங்க? They are ruined souls of less intellect, of fierce deeds, and are born for the destruction of the world. எல்லாம் உலகத்தை அழிக்கக்கூடிய விஷயங்கள் அவங்க ஈடுபடுறாங்க. அந்த மாதிரி அவங்க நேச்சர். So what is the nature of காமா? காமம்னா ஆசை. அது என்னது? இன்சேஷியபிள். அது முற்றுப்புள்ளி வந்தது இந்த காமத்தோட ஆசை. இந்த நான்வெஜ் சாப்பிடணும், இன்னைக்கு ஒரு நாள் சாப்பிட்றேன், முடிவு பெற்றது, இனிமேல தொடவே மாட்டேன் யார் இருப்பாங்க?
வேற என்ன, பெண்ணாசை மண்ணாசை பொன்னாசை, அவ்வளவுதான். எவ்வளவு மண்ணு லேண்ட் வாங்கினாலும் இன்னும் லேண்ட் வாங்கணும், இன்னும் வீடு வாங்கணும் அப்படி இருப்பாங்க. பொண்ணும் அவ்வளவுதான். அதான் 4 நெக்லஸ் வாங்கிட்டு போறேன்னு இல்ல இல்ல, அதை விட நல்ல நெக்லஸ் இருக்கு வாங்கணும், பணம் இருக்குதுன்னா வாங்கலாமே. அதே போல என்னது மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை. போர் இவ்வளவு சம்பாதிச்சது போதுன்னு யாரு இருக்காங்க? இன்னும் சம்பாதிக்கணும், இன்னும் சம்பாதி, எல்லாமே வந்து it is insatiable. What further are the qualities of persons having demonical nature? இன்னும் என்னது அவங்ககிட்ட என்ன சுபாவம் இருக்கு? They yield to insatiable desire. முடிவற்ற ஆசைகளில் ஈடுபடுறாங்க. They are the victims of pride. சொந்த கர்வம் அகம்பாவங்களா இருக்கிறது. அதுல வந்து they get என்னது they get affected, they get victims. என்னது அதுல வந்து அதனால வந்து தாழ்த்தப்படுறாங்க சொந்த பிரைடுனால. செல்ஃப் கன்சீட், அரகன்ஸ், they are ignorant, ஒன்னும் தெரியாது. they adopt impure and unholy vows. ஆனா impure, வேண்டாத இடத்துல எல்லாம் ப்ராமிஸ் பண்ணி அதெல்லாம் பண்ணி முடிச்சுடுவேன், அந்த மாதிரி எல்லாம் பண்றாங்க. ஓகே, அப்புறம் என்னது வாட் ஃபர்தர் ஆகுது, இன்னும் என்னெல்லாம் இருக்கு, நிறைய படிச்சுட்டோமே. டெமோனிக்கல் நேச்சர் பீப்புள் எப்படி இருக்காங்க? their desires are endless. அதான் இங்க போட்டு insatiable. they regard enjoyment as the goal of life. எல்லாமே மகிழ்ச்சியா இருக்கணும், எல்லாம் அனுபவிக்கணும், எதுவுமே அனுபவிக்கணும், அதுதான் அவங்களுக்கு. they deny anything higher than that. they are bound by innumerable wants. நிறைய வாண்ட்னா அது வேணும் இது வேணும், அது நிறைய இருக்கு. they are possessed by pride and arrogance. they gather wealth by unrighteous means for the purpose of satisfying their lust for enjoyment. அது காரு வாங்கணும், இது வாங்கணும், அப்ப அதுக்கு இஎம்ஐ கட்டணுமே. ஓ இஎம்ஐ இவ்வளவு வருதா, அப்ப நான் எவ்வளவு சம்பாதிச்சா அது வந்து இஎம்ஐ கட்டுறதுக்கு தகுதியா இருக்கும். ஓ அப்படியா, சரி இந்த ஜாபை விட்டு வேற ஜாப் போறான். பட் அதுல வந்து என்னது, இது வந்து 9 to 5 ஜாப் தான். இது அப்படி இல்லை, மொபைல் கொடுத்துருவா, லேப்டாப் கொடுத்துருவா, எல்லாம் கொடுத்துருவா. அவனை வந்து நாள் முழுக்க உன்னை வந்து வேலைக்காரனா வச்சுருவா. ஆபீஸ்ல போயிட்டு வேலை பண்ண, ஆன்லைனோ வாட்டவர். அதுக்கப்புறம் மீட்டிங் சாப்பிட நேரம் இல்லை. எப்ப பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த கார்ல போட்டு இல்ல நான் மீட்டிங் அட்டெண்ட் பண்றேன், டோன்ட் டிஸ்டர்ப் மீ. அவங்க வேலைக்கே வாங்கிட்டாங்க நம்மள. லேப்டாப் கொடுத்து, இன்டர்நெட் ஃபெசிலிட்டி கொடுத்து, பாக்கி எல்லா ஃபெசிலிட்டி, எவ்வளவு ஃபெசிலிட்டி கொடுக்குறாங்கன்னா அப்படின்னா என்ன அர்த்தம்னா நம்மள வேலைக்கு வாங்கிட்டாங்க. நம்ம எந்த கூப்பிட்ட குரலுக்கு நம்ம அவங்களுக்கு எஸ் சார் நம்ம வேலை பண்ணணும். ஏன்னா பணம் சம்பாதிக்கணுமே. எனக்கு என்ன பிஎம்டபிள்யூ கார் வாங்கணும், அப்புறம் என்னது உங்க ஓஎம்ஆர்ல வந்து வீடு வாங்கணும். அந்த மாதிரி ஆசைகள் வந்து நிறைவேற்றுறதுக்கு அவங்க வந்து இந்த மாதிரி கடினமா உழைக்கிறாங்க. அப்புறம் என்னது வாட் ஃபர்தர் ஆர் த குவாலிட்டிஸ் ஆஃப் பீப்புள் ஆஃப் டெமோனிக் நேச்சர். இன்னும் என்ன இருக்கு அவங்க கிட்ட? திஸ் இஸ் கெயின்ட் பை மீ நவ், திஸ் டிசைர் ஐ ஷல் obtain, this wealth I have, and this wealth I shall be, this wealth also shall be mine as well, shall be to me hereafter. This enemy is destroyed by me, and others also I shall kill. I am the Lord, I am the enjoyer, I am capable of achieving my ambitions. I am mighty and happy, I am rich, I am born in a great family. For there is who is there another equal to me? யாரோ இருக்காங்களா அப்படின்னு கொஸ்டின். கொஞ்சம் கிராமட்டிக்கல் நிறைய மிஸ்டேக். I will perform sacrifice, I will give, I will rejoice. In this way, deluded by ignorance, bewildered by many fancies and notions, caught in the snare of delusion of wife, sons, house, possession. எல்லாத்தையும் ஒரு பெருமை தான். வைஃப் கல்யாணம் பண்ணிக்கணும், எனக்கு வைஃப் இருந்தா எல்லாரும் இப்ப கப்பலா இருக்கான், நானும் கப்பலா இருக்கணும். அவன் வீட்டுக்குள்ள அடிச்சுக்கலாம், வெளியில போகும்போது நல்லா மானத்தோட போய் வீட்டுல சண்டை சச்சரவா இருக்கும். அப்புறம் கல்யாணம் ஆயிட்டு குழந்தை வேணும் இல்லாட்ட கேட்பாங்களே, மனுஷா கேட்க ஆரம்பிச்சிடுவா, இன்னும் கல்யாணம் எடுத்து இன்னும் குழந்தை இல்லையான்னு. அவன் அதுக்கு வேண்டிய பெத்துப்போம். அந்த மாதிரி சன் இருந்தா ஒரு ப்ரௌடு, வைஃப் இருந்தா ஒரு ப்ரைடு, ஹவுஸ் நல்ல வீடு, நல்ல இடத்துல நல்ல ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஏரியால வீடு, இதெல்லாம் பொசஷன். இதுல எல்லாம் அவங்க வந்து ரொம்ப இன்வால்வ்டா இருக்காங்க. டீப்லி இம்மர்ஸ்ட் இன் சென்சுவல் என்ஜாய்மெண்ட், தே ஃபால் இன்டு ஃபவுல் ஹெல். இதுல எல்லாம் நாட்டம் இருக்கிறதுனால என்ன, அதுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க. அதுக்கு நான் அதெல்லாம் வாங்கக்கூடாது, அதெல்லாம் கிடையாது, வாங்கணும். நல்ல சௌரியமா இருக்கா வாங்கலாம். இஎம்ஐ கட்டெல்லாம் முடியாது, ஆனா எல்லாம் ப்ரைடோட எனக்கு வாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கான், எனக்கும் வாங்கணும். பணம் அதெல்லாம் பாத்துக்கலாம், இஎம்ஐ கட்டிடலாம் அப்படிங்கிறது எல்லாம் வாங்குறாங்க இல்லையா, அது தப்பு. நமக்கு தகுதி இருந்தா வாங்கலாமே. அப்படி என்ன ஆகுறாங்க, they go to hell, foul hell. These are the qualities of man of demonical nature. What further are the qualities of man of demonical nature? They glorify themselves. தற்பெருமை. They are devoid of humility towards elders. பெரியவங்க கிட்ட எல்லாம் ஒரு இது தாழ்மையான இதெல்லாம் கிடையாது. அப்படி அந்த இதா இருப்பாங்க, நான் தான் எல்லாமே. They are intoxicated with pride of wealth. நிறைய பணம் இருக்கிறதுனால ரொம்ப அந்த திமிர்ல இருப்பாங்க, intoxicated. They perform sacrifices ostentatiously for the sake of name and fame. பேரளவுல எல்லாம் நான் பண்றேன், என் பேர் போர்ட்ல வரணும், பேனர்ல வரணும், அதுக்கு வேண்டி பண்றாங்க. அப்புறம் pride, animal strength,
pride animal தெரியல. Prideனா தான் தற்பெருமை, strength, பலம், lust, greed and hatred possess them. They hate the Lord who is dwelling in their hearts and the hearts of others. பகவானோட பேச்சே கிடையாது. அப்ப இருக்கும்போது they hate தானே. பிடிக்கும்னாக்கா இப்போ பகவானோட நாம எடுக்க ஆரம்பிச்சிடும். பகவானை பிடிக்கும்னா அவருக்கு ஆஃபர் பண்ணுவோம். பகவானை பிடிக்கும்னா கோயிலுக்கு போவோம். அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது என்ன இந்த மாதிரி குவாலிட்டியே இருக்காது. அவன் அந்த மாதிரி பண்ணாததுனாலதான் இவனுக்கு இந்த மாதிரி குவாலிட்டி இருக்கு. So that as good as என்னது A is equal to B, B is equal to C, suppose C is equal to A. Also they hate God. நீ பகவானை பிடிக்கும்னா நீ இந்த மாதிரி பண்ணிருக்க மாட்டேன். அப்போ நீ பண்ணலன்னா என்ன அர்த்தம்? நீ பகவானை ஹேட் பண்றன்னு அர்த்தம். வெல்லிங் இந்த அப்ப யாரு அந்த ஹார்ட் உன்னுடைய ஹிருதயத்துக்குள்ளே பகவான் இருக்கார். பரமாத்மா ரூபத்துல 4 கை ரூபத்துல அவரே நீ ஹேட் பண்ற. இன்னொருத்த உடம்புலயும் இருக்காங்க, ஹார்ட்லயும் இருக்க, அவரையும் ஹேட் பண்ற. தேர் ஆல் ஃபுல் ஆஃப் ஜெலசி, envious of others prosperity. இன்னொருத்த யாரா நன்னா எடுத்துனா அதெல்லாம் அது எப்படி, அதை விட நான் ஒரு படி மேலேயா இருக்கணும், அந்த மாதிரி ஜெலசி நேச்சர்லாம் இருக்கும். So where is God? He is present as the eternal Lord in all beings. எல்லாரோட இதயத்திலையும் அவர் இட்டர்னலா. நாமளும் இட்டர்னல் தான். சச்சித்தானந்தம் எப்பன்னு சொல்றப்பல நம்மளும் இட்டர்னல், நம்மளும் சத்தியமா இருக்கிறவங்க தான். யாரு? ஆத்மா. நம்ம உடல்ல தான் ஒரு ட்ரெஸ் மாதிரி போட்டு இருக்கோமே தவிர we are all eternal beings. பகவான் eternal being. He is present as the eternal Lord in all beings. What is the fate of these men of diabolical nature who hate God? They shall be hurled into demonical wombs. இது பார்த்தோம் நம்ம. யாருடைய அசுரத்தனமான இருக்கிற வூம்ல போட்டுடுவான். அந்த மாதிரி அந்த ஆத்மா என்னது, இந்த இருக்கிற ஜன்மத்தை சரியா இல்லைனாக்கா யாரு அசுரத்தனமா இருக்காங்களோ அவங்களோட வூம்ல நம்ம பிறந்துடுவோம். நம்ம அந்த ஆத்மா போயிடுவோம். The wombs of beast and reptiles. பல்லி இந்த மாதிரி இருக்குமே, ரெப்டைல்னா அலிகேட்டர் எல்லாம் crocodile, தவழ்ந்துன்னு சொல்லுவாங்க ரெப்டைல்ஸ். அந்த இனத்துல நம்ம தெரிஞ்சுடுவோம். Till their bad karma is exhausted. இந்த பேட் கர்மா அந்த படிப்படியா தான் வெளியில வரணும். எவ்வளவு கர்மா நம்ம பேட் கர்மா பண்ணுமோ அந்த மாதிரி ஈனப்பிறவி எல்லாம் பிறந்து எல்லாம் முடிஞ்சு திரும்பி இறந்து அப்புறம் அந்த எல்லாம் பேட் கர்மா ஆயிடுச்சுன்னா அப்புறம் ஒரு படி மேல போகும். அதுலயும் இந்த வேறொரு பேட் கர்மா அதுவும் முடிஞ்சப்பறம் இன்னும் ஒரு படி மேல. அப்புறம் தான் அவனுக்கு ஹியூமன் ஃபார்ம். இப்ப நம்ம ஹியூமன் ஃபார்ம்ல எடுத்துட்டு போனா நிறைய பேட் கர்மாலாம் முடிச்சுட்டோம். ஆனால் ஹியூமன் ஃபார்ம்ல வந்துட்டு நம்ம இல்ல திரும்பி நான் அதே மாதிரிதான் இருப்பேன்னா கீழே அது மாதிரி தள்ளிடுவார் பகவான். அதனால we have to be very careful. இதெல்லாம் 3rd 4th chapter நம்ம நிறைய படிக்கிறோம். How long does the divine law operate? For all time. அஜஸ்ரம். எவ்வளவு நாளைக்கு தான் நான் இந்த மாதிரி பகவானை நம்பி பகவானுக்கு நிவேதியம் பண்ணி பகவானுக்கு பழக்கேத்தி பகவானுக்கு எனது கால்நடையா போய் கோயிலுக்கு போயிட்டு எவ்வளவு நாள் நான் பண்ணணும்னாக்கா forever. அஜஸ்ரம். எப்பவுமே நம்ம பண்ணணும். பகவானுக்கு என்ன நம்ம எல்லாம் சர்விட்டர். What is the fate of those who are born of demonical wounds? அந்த மாதிரி இதுல டிமன்ஸோட பயத்துல பிறக்கிறவங்களுக்கு என்ன ஆகும், அவங்க கதி என்னதுன்னு. Failing to reach God, they go down into lower and lower births. திரும்பி ஈனப்பிறவிகளாவே பிறந்துட்டு இருப்பாங்க. What then is the way to be saved? அவங்க எப்படி காப்பாற்றப்படுவார்கள்னா rejection of the demonical qualities and adoption of the divine nature. அப்ப அந்த மாதிரி போகக்கூடாதுன்னு என்ன பண்ணோம், இந்த மாதிரி குவாலிட்டிஸ் என்னெல்லாம் டெமானிக் குவாலிட்டிஸ் இருக்கோ அதெல்லாம் விட்டு டிவைன் குவாலிட்டிஸை வளர்த்துக்கணும். ஓகே, இது நாளைக்கு சி செக்ஷன் சி நம்ம நாளைக்கு பார்ப்போம். திரும்பி அதுவும் கண்டினியூஷன் தான். 21 24 ஸ்டாப் ஷேர் ஆயிடுத்து. நம்ம கிளாஸ் முடிச்சுடலாம். வாஞ்சா கல்பத்தருभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. எல்லா வைஷ்ணவர்களுக்கும் ஒரு நமஸ்காரம். எல்லாரும் அட்டெண்ட் பண்ணுவாங்க. எல்லாரும் எல்லாருமே வைஷ்ணவஸ். அப்புறம் ஆனந்தகோட் இது வரலையா, எங்க போச்சு? ஓகே, நானே தான் சொல்றேன். எண்டு ஸ்கிரீன்ல வரல. ஓகே, ஆனந்தகோட்டி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். ஆனந்தகோட்டி பக்த விருந்த கி ஜெய். பிரபுபாத் கி जय. आचार्य हरिदास की जय. कृष्ण महामंत्र की जय. चैतन्य महाप्रभु की जय. भगवत गीता और भागवत ग्रंथ की जय. श्री राधा गोविंद की जय. अयोध्या श्री रामलल्ला की जय. और प्रेमानंदे हरि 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 बोल. यस, थैंक यू माताजी. இதெல்லாம் அட்டெண்ட் பண்ணதுக்கு. யாருக்கா